हरे हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी हरे कृष्णा 1 minute माताजी वेरी नाइस நீ ஃபர்ஸ்ட் உன்னோட கேட்டேன் எல்லாம் நிதானமா நல்லா சொன்னேன் 1 minute हरे कृष्ण हरे कृष्ण இது நடத்தி படிச்சு நம்ம ஆரம்பிச்சிடலாம் இன்னைக்கு அந்த மாதாஜி வரமாட்டேன்னு சொன்னா இங்க யாரோ சித்தப்பா யாரோ இறந்து போயிட்டாங்க பதிமா மாதாஜி ஓகே ஹரே கிருஷ்ணா சரி ஹரே கிருஷ்ணா எல்லாரையும் மாலை வணக்கம் எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன் எனது பக்தி சாஸ்திரம் ப்ரீ பக்தி சாஸ்திரம்
பக்தி சாஸ்திரி போற லெவல் இப்ப நம்ம ப்ரீ HSC சொல்லுவாங்க, ப்ரீ கிராஜுவேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து we are getting ready for பக்தி சாஸ்திரி. அது என்னது, நம்ம ஆன்மீக அந்த படிப்புல தட் இஸ் லைக் அ கிராஜுவேஷன். ஸோ நம்ம வந்து கிராஜுவேட் ஆகிறதுக்குள்ள தயாரி தான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து செகண்ட் லெவல், ஒன்லி பகவத்கீதா தான் இருக்கும். லெவல் 3ல இருந்து நமக்கு வந்து வேற வேற டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸும் இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். எல்லா ஸ்லோகமும் ஃப்ரம் ஆல் த சாப்டர்ஸ், ஆல் த 18 சாப்டர்ஸ், எல்லா ஸ்லோகமும் நம்ம இந்த லெவல் 2ல பார்ப்போம். ஸோ இதெல்லாம் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இஸ்கான்ல ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் இருக்கு. அங்க வந்து நம்ம வந்து சேவிச்சுக்கலாம். ஆன்லைன் தான், எல்லாம் விர்ச்சுவல். வி கேன் டேக் எல்லாம் அவரோட பிளெஸிங் எடுத்துக்கலாம். மனசார நம்ம அவரை வேண்டினா போதும். நமக்கு ஸ்லோகம் தெரியலைன்னா கூட நோ ப்ராப்ளம், அதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான். மனசார அவரை எவ்வளவு லவ் பண்றோம், எவ்வளவு டிவோஷன் காட்டுறோம், that only matters. நீ 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமத்தை சொன்னேன், நீங்களாம் மியூட்ல சொல்லுங்க, and then we'll start the class. Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. Yes, பிரணதி. எஸ், பிரணதி யாரு ஆரம்பிக்கிறாள்? செல்வி மாதாஜி, அனு மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி பின்னாடி வருவோம். நீங்க தான் 2 பேரும் தான் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க வந்து அடுங்கோ. செல்வி மாதாஜி இருக்கிறாளா? ஓம் நமோ பகவத்தையில இருந்து வந்தே அகம் வரைக்கும் சொல்லுங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுர உன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி பதாதிகம் வந்தே பதாதிகம் வந்தே அகம் ஸ்ரீ ருரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருண வைஷ்ணவாம் ஸ்ரீ ரூபம் சகுரஜதம் சககண ரகுநாதன்விதம். அவசரப்படாதீங்க, மெதுவா படிங்க. சாகரஜாத்தம் சககண ரகுதான்விதம் நமச ஜீவம் தான்விதம் தம் சஜீவம் தானிதம் தம் சஜீவம் ரகுநாதான்விதம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான சக கல லலிதா ஸ்ரீ விஷாகான் விசாம்சஹ. ஹே கிருஷ்ணா படிக்கணும். மாதாஜி இருக்கலாம்? அனு மாதாஜி ஹரே கிருஷ்ணன் இல்லையா? அனு மாதாஜி இல்லையா? ஓகே, செல்வி மாதாஜி படிங்க. ஹே கிருஷ்ண கருணா சிந்து, ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்த நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. ஜெயஸ்ரீ மாதாஜி. வாஞ்ச கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதன்யாய பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாமே கௌரதுஷே நமः. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய இதாலயி கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः. படிக்க மாதாஜி படிங்க. அனுமதாஜி அவங்க இல்லை, இங்க படிச்சு. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே
वेदांत स्वामिन्निति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे நீங்க படிக்கிறல நான் படிக்கிறேன் படிமா ஜெயேஷ் எல்லாரும் சொல்றேன் श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माता ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இன்னைக்கு 5வது சாப்டர் இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். விடுவிடுன்னு போயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இல்லையா இந்த லெவல் 2 இன்னும் ஸ்டடியே ஆகல. அதுக்குள்ள நம்ம லெவல் 5 இது சாப்டர் 5 வந்துட்டோம். இது என்னது சாப்டர் 5 கர்மயோகம். அப்ப இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் நம்ம போன சாப்டர் என்ன பேரு போன போல இருக்கு மாதாஜி. ஆனா அனு மாதாஜி சரியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகலையா? புரியல என்னன்னு சொல்றேன். நீங்க ரொம்ப ஃபாஸ்டா போறீங்க போல இருக்கு செகண்ட் லெவல். அப்படியா? புரியலைங்கனாடா சொன்னாடா? அனு மாதாஜிக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புரியறதுக்கு இருக்குன்றா. நான் எப்பவுமே ஸ்லோவா போறேன்னு எனக்கு கம்ப்ளைண்ட் வரும். ரொம்ப ஸ்லோ இல்லையா? 1 ஹவர்ல முடிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்களே. எனக்கு 1 ஹவர்ல முடிக்க தெரியாது. நான் மெதுவா தான் போய் இன்னும் மெதுவா போலாமே. நோ ப்ராப்ளம். ஐ கேன் மேக் இட் ஸ்லோ. ஒன்லி தட் யூ ஷுட் நாட் கெட் போர்டு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் புரியறது கஷ்டம் தான். இதெல்லாமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லெவல்ல ஒழுங்கா படிக்கலன்னா அதனாலதான் திரும்பி திரும்பி அந்த ஃபர்ஸ்ட் லெவல் பண்ணிட்டே இருக்கணும். அது பண்ணதான் நம்ம நல்லா பண்ணும். ஓகே. இது வந்து இப்போ மாதாஜி இல்லை இல்லையா? பரவாயில்ல. கர்மயோகம். கர்மயோகம்னா என்னது? ஆக்ஷன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். யோகம்னாலே என்னன்னாக்கா பகவானை நினைத்து ஒரு செயல் பண்ணிட்டுனா அதுதான் பகவானை நினைக்கிறது தான் யோகம். யோகம்னா இணையறது, மனதால் இணையறது. பகவான் இடத்தில் மனதால் இணையறதுக்கு தான் வந்து யோகம் அப்படிங்கிறோம். சோ கர்ம யோகம்னா என்னது? செய்கையால மனதால் இணையம். ஐ மீன் செய்கையால பகவானை நினைத்து எல்லா காரியம் பண்றது, அது கர்ம யோகம். ஞான யோகம்னா நாலேஜ் எடுத்துக்கிறோம், பட் திங்கிங் ஆஃப் லார்ட், பகவானை நினைத்து நாலேஜ் எடுத்துக்கிறோம், அது வந்து ஞான யோகம். அப்புறம் என்ன இருக்கு? அஷ்டாங்க யோகம். அப்புறம் வேற என்னெல்லாம் இருக்கு? பத்தாஞ்சிலோட அந்த இந்த யோகம். அது மாதிரி எல்லாமே யோகம்னா வெறும் மூச்சு பயிற்சி, ஏங்கணும் உட்காந்தோம் ஸ்ட்ரைக், அது இல்ல. பகவானை நினைத்து பண்றது எல்லாம் தான் யோகம். அடுத்த சாப்டர்ல நம்ம இன்னும் டீட்டெயிலா பண்ணலாம். இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி தொட்டும் தொடாமலும் இருக்கும் யோகம்னா என்னது அப்படின்னு. ஆனா எல்லாம் அந்த மாதிரி வரும். கர்ம யோகா, ஞான யோகா. நமக்கு டிஃபரன்ஸ் புரியாது ஃபர்ஸ்ட், நமக்கு நம்ம கன்ஃபியூஷன் இருக்கும். சோ இது வந்து ஆக்ஷனின் யோகம்னா பகவானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பா மாதாஜி? யோகம்னா இதுதான் பகவானுக்கு நமக்கும் உள்ள சம்பந்தம். கேக்குறது இல்ல மாதாஜி உங்க வாய்ஸ், வேர்ட்ஸ் கேக்குறது. யோகம்னா பகவானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு தானே மாதாஜி? தொடர்பு, அதுதான் தொடர்பு. எப்படி நம்ம இணையறோம்? பை தாட்ஸ் நம்ம இணையறோம். அப்ப நம்ம யோகா இப்ப நம்ம கிளாஸ் இதுல எல்லாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாப்டர் டீடைலாவே யோகா பத்தி சொல்லுவா. சோ யோகா கிளாஸ் அப்படின்னா என்னது? சும்மா காலை தூக்கு கையை தூக்கு இதெல்லாம் யோகா கிடையாது. மனசால நம்ம வந்து எது பண்ண மூச்சு பயிற்சியா இருந்தாலும் பகவானை நினைத்து இப்படி பிரீத் இன் பிரீத் அவுட், ஹோல்ட் இட், இதெல்லாம் சொல்லுவா. ஆனா பகவான் என்ன அதெல்லாம் யாரு சொல்லித்தரா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒன்லி ஹெல்த் நல்லா வச்சுக்கணுமா அதுக்கு வேண்டி யோகா படி அப்படின்லாம் சொல்லுவாளே தவிர பகவானை நினைத்து பண்றதுல அதெல்லாம் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நம்ம பகவத்கீதாவை தான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். சோ கர்ம யோகா. கர்ம யோகான்னு என்னது? ஆக்ஷன். கர்மான ஆக்ஷன். பட் எப்படி யோகான்னு என்னது? கிருஷ்ணா கான்சியஸ். கிருஷ்ணா கான்சியஸ்னா என்னது? பகவானை நினைத்து நம்ம ஆக்ஷன் பண்றது, அதுதான் நம்ம இது. இந்த சாப்டர் இஸ் ஆல் அபவுட் தட். ஹரே கிருஷ்ணா. நம்ம இதுல என்ன படிக்கணும்? அவரது தெய்வீக கிருபை அவைச்சரம் பக்தி வேதாந்த சுவாமி. இவர் யாரு? நிறுவனராச்சாரிய கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சமூகம். இவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். ஓகே. போன சாப்டர்ல என்னெல்லாம் பார்த்தோம்? கிருஷ்ணரை பற்றி 6 நிலை அறிவு பார்த்தோம். 1ல இருந்து 10 வரைக்கும். ஏவம் பரம்பரா பிராப்தம் பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட்ல இருந்து எப்படி ஆரம்பிச்சது? அர்ஜுனன் நமக்கு இவ்வளவு நாளா என்ன தோணிச்சு? அர்ஜுனனுக்கு பகவத்கீதா சொன்னார். எப்போ? ஒரு 5000 இயர்ஸ் முன்னாடி. 5000 some few ஒரு பிளஸ் 5200 சம்திங் இல்லை. ஆனா பகவத்கீதை இப்போ ஆரம்பிச்சாச்சு. எப்போ? நம்ம சூரிய கடவுளுக்கே சொல்லியாச்சு. அது வந்து லாங் பேக். அப்ப கிருஷ்ணன் இன்னும் எவ்வளவு பழமையா இருக்கணும். இன்னைக்கு என்னவோ இதுலயோ படிச்சேன் நான். ஏதோ ஒரு ஃபார்வர்டு தான் வந்தது. ஜீசஸ் கிரைஸ்ட் 2000 முன்னாடி, இந்த முஸ்லீமோட அவரோட ஏதோ ஒரு அது ஃபியூ இதுக்கு முன்னாடி அப்படித்தானே இருக்குமே தவிர நம்ம இது ஹிந்துஸோட எப்படின்னா ரொம்ப பழசு. அது போட்டு ஃபுல்லா போட்டுருக்காங்க. நான் இவ்வளவு செக் இப்ப சொல்லும் போது தான் நினைவு வருது.
ராமருக்கு முன்னாடி யார் இருந்தா, அதுக்கு முன்னாடி யார் இருந்தா, அதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னு போய் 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 நிறைய பேர் போட்டிருக்கா. அப்ப நம்மளோட எல்லாம் அவ்வளவு இது கிடையாது. என்னது இன்னைக்கு நேற்றுக்கு வந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் கிடையாது. அப்போ பகவத்கீதா அப்படிதான் ஸ்டார்ட் நம்ம பார்த்தோம். ஏவம் பரம்பரையா அது வந்ததுக்கு வந்திருக்கு. அப்புறம் என்ன பார்த்தோம், கிருஷ்ணர் அனைத்து பாதைகளையும் குறிக்கோளாங்க. எல்லாரும் ஒரு ஒரு பாதையில பகவானை வழிபடுறாங்க. சில பேர் கோயிலா போவா, சில பேர் விரதமா இருப்பா, சில பேர் பூஜையா பண்ணுவா, யஜ்யமா பண்ணுவா, சில பேர் நிறைய இது ஜப்பம் நிறைய பண்ணுவா, சில பேர் அப்புறம் என்னது நிறைய வேற வெரைட்டி ஆஃப் திங்ஸ் பண்ணுவா. ஆனா இது எல்லாமே எங்க போய் சேர்றது, எல்லாம் கிருஷ்ணரை தான் போய் அடையறதுக்குள்ள மார்க்கம் தான் எல்லாமே. சோ வர்ணாசிரம அமைப்பும் அதுக்கு வேண்டிதான் உருவாக்கி இருக்கு. குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கிடுவார். யாரு? கிருஷ்ணர் தான் உருவாக்கியிருக்கா. என்ன பர்பஸ்? அவரை அடையறதுக்கு தான். அப்புறம் கர்மயோகம் கொஞ்சம் பார்த்தோம், போன டைம் பார்த்தோம். இப்ப கர்மயோகம் எப்படி பகவான் நினைத்து, அதான் யோகம்னாலே பகவான் நினைக்கிறது தானே, அதான். அப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். நேச்சுரலி இப்ப நம்ம இவ்வளவு எல்லாம் யாகம் பண்றோம், எல்லாம் பண்றோம், பகவான் நினைத்து பண்ணும்போது என்னது, அது அந்த டிரான்சென்டென்டல் மூட்ல கொண்டு போகும் நம்மள. சோ அதுக்கு வழிவகுக்கும். ஒரு செக்ஷன் 5 லாஸ்ட் என்ன பார்த்தோம், நேற்று தான் பார்த்தோம். அது ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். இதோட சம்மரி மாதிரி நேற்று பார்த்தோம். தத் வித்தி பிரணிபாத். ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கணும், அப்ரோச் இது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அப்புறம் அதுல இருந்து தான் நம்ம அவர்கிட்ட இருந்து எப்படி பணிவா ஒரு கேள்விகள் நமக்கு புரியலையா, கேள்வி கேட்பார், பணிவோட கேள்விகள் எல்லாம் கேட்டு நம்ம அவர்கிட்ட இருந்து படிக்கணும். அவர் அவர் உண்மையை கண்டவர். அவர் அனுபவம் வாய்ந்த மனிதரா இருப்பார். அப்ப அவர் எல்லாம் உண்மை கண்டதுனால அவர் என்னெல்லாம் பண்றதோ அதை கரெக்டா கிளீனா நமக்கு சொல்லி கொடுப்பார். அதெல்லாம் நம்ம டீட்டெயில் பார்த்தோம். இன்னைக்கு இப்ப சாப்டர் 5 என்ன பார்க்க போறோம், நிஷ்காம கர்ம யோகா. அகைன் இந்த வேர்டு வந்துட்டே இருக்கும். நிஷ்காம கர்ம யோகானா என்னது, நம்ம ஆக்ஷன் பண்றோம், ஆனா நமக்கு வேண்டி இல்லாம அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. நான் எந்த இது பண்ணாலும், நான் இப்போ ஒரு பொருள் வாங்கினாலும், இப்போ காய்கறியே வாங்குறோம், நம்ம வீட்டுல சமைக்கிறதுக்கு தானே வாங்குறோம், இல்ல ஒரு புடவை வாங்குறோம், நம்ம போட்டுக்கிறது தானே வாங்குறோம். அந்த மாதிரி நமக்கு தோணும். அப்படி கரெக்ட் தான். ஆனா என்னது ஃபர்ஸ்ட் பண்ணோம், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி, பகவானே ரொம்ப தேங்க்ஸ் பகவான், எனக்கு இந்த ஒரு அருகதை கொடுத்தியே, எனக்கு வாங்கக்கூடிய ஒரு என்னது ஒரு கெப்பாசிட்டி கொடுத்தியே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு தான் நம்ம. இப்போ காய்கறி வாங்கணும்னு அங்க வைக்கணும்னா அப்படி இல்லை. காய்கறி வாங்கிட்டு வந்தா என்ன, குக் பண்ணும், அது சமைச்சு எல்லாம் அப்புறம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணலாம். இல்லை துணி வேற ஏதாவது நம்ம பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா ஃபர்ஸ்ட் பகவான் ஆஃபர் பண்ணி ஒரு தேங்க்ஸ் கிவிங் ப்ரேயர். அதுக்கு என்ன, நமக்கு நம்ம பாஷையில பேசினாலும் பரவாயில்ல, ஒண்ணும் இல்லாத ஒண்ணுமே தெரியல, வேற ஸ்லோகம்லாம் தெரியலன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திர சொல்லிட்டு அவரை நினைக்க வைப்போ. அவரோட காரணம் தான் நமக்கு எல்லாமே நன்மை நடக்க முடியும். சோ அதை நம்ம மறக்கக்கூடாது. அவருக்கு எப்பவும் நன்றி கடனா நம்ம இருக்கணும். சோ நிஷ்காம கர்ம யுகம், வேலையை துறைப்பதை விட எளிதான என்ன எளிதானது. அர்ஜுனனுக்காக தானே 3வது சாப்டர்ல இதுதான் கொஸ்டின். இது 3வது சாப்டர் 5th சாப்டர் ஒரு மாதிரி சேமா இருக்கும், கொஞ்சம் இதா இருக்கும், பிலாசபிக்கலா இருக்கும். அதுலயும் அப்படிதான் கேட்கிறேன். ஏக்கம் வத, ஒண்ணு சொல்லு கிருஷ்ணா, நான் என்ன பண்ணணும், எல்லாம் துறவை மேற்கொண்டு நான் எல்லா வேலையும் விட்டுட்டு துறவுனா என்னது, பகவானை நினைத்து உட்காரணும், அது பண்ணணுமா? இல்லை நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா எனக்கு வேண்டி நான் பண்ணல, எல்லாமே கிருஷ்ணா அர்ப்பணம், எதுவுமே கிருஷ்ணா அர்ப்பணம். அந்த மாதிரி நிலையில நான் என்ன வேலை பண்ணாலும் அது கிருஷ்ணனை போய் சேரட்டும், கிருஷ்ணா நீ பாத்துக்கோ, அதோட என்ன பழம் கொடுக்கணும், அதுல என்ன பலன் இருக்கு, அது நீ பார்த்து கொடு, அந்த மாதிரி பண்ணணுமான்னு சொல்லிட்டு அவர் அதுல கேட்கிற. திரும்பி அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. வேலை தொடுப்பதை விட எளிது எது, நிஷ்காம கர்ம யோகம் எளிது. நம்ம பகவானை நினைத்து எல்லா வேலையும் பண்ணலாம். அதுதான் நம்ம பார்க்க போறோம். 1ல இருந்து 6. அப்புறம் 7ல 12 என்ன பார்க்க போறோம், நிஷ்காம கர்ம யோகத்தை எப்படி செய்வது, வாட் இஸ் த ப்ராசஸ், அது நம்ம பார்ப்போம். அப்புறம் 13ல இருந்து 16 அறிவின் தளம், 3 செய்பவர்களை அறிவது. ஒரு காரியம் ஆகணும்னா there are 3 factors. செய்பவர், அதெல்லாம் இன்னும் டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம், அது நாளைக்கு தான் வரும், இன்னைக்கெல்லாம் முடிக்க முடியாது. அப்புறம் 17ல இருந்து 26 பரமாத்மா மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. நமக்கு இந்த இக்கட்டான சிச்சுவேஷன்ல இருக்கும், பிறப்பு இறப்பு, ஒரு மாதிரி பிறக்கிறோம். போன ஜென்மத்துல என்னமா பிறந்திருப்போம் தெரியாது, நீ அடுத்த ஜென்மம் என்ன காத்துன்னு இருக்கோ தெரியாது, இங்கேயே பிறந்து வளர்ந்து ஒரு இதுல இருக்கோம் நம்ம. ஆனா அதுல இருந்து விடுபடணும்னா என்ன பண்ணணும், we have to go back to Godhead, பகவான் இடத்தில் தான் போகணும். அப்ப எப்படி போறது, அதுக்குதான் பகவான் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை கிடைக்கும் நமக்கு. இல்லையா, யாரும் சாட்ல எதுவும் போட்டிருக்காங்களா? சாய்பாபா டெம்பிள். ஓகே இன்னைக்கு வியாழக்கிழமை. அப்புறம் 27ல இருந்து 28 என்னது, அஷ்டாங்க யோகத்தின் மூலம் விடுதலை. நான் அடுத்த சாப்டர் இஸ் ஃபுல்லா அஷ்டாங்க யோகம், அது பண்ணினாலும் விடுதலை கிடைக்கும். அது அப்போ அதோட கொஞ்சம் டச் அனுபவம் மாதிரி அதுக்கும் சொல்லி கொடுப்பேன், அஷ்டாங்க யோகம்னா என்னது.
அப்புறம் 29 லாஸ்ட் ஒரே சரிகள் இருந்தது பீஸ், விடுதலை தளத்தில் அமைதி. நமக்கு எப்போ அந்த பீஸ் கிடைக்கும், எப்போ நமக்கு அமைதி கிடைக்கும், பகவானே எல்லாம் அது தெரிஞ்சுட்டாதான் பீஸ் கிடைக்கும். ஒரே இதுதான் ஸ்லோகம் தான் அது. அது தெரிஞ்சனால நமக்கு வந்து நல்லா அது நல்லா புரிஞ்சுனாலே நமக்கு வந்து ஒரு அமைதி கிட்டும். எஸ், நம்ம பார்க்கலாம். இது நிறைய இந்த மாதிரி இது இருக்கு. நிஷ்காம கர்ம யோகா ஈஸியர் தேன் ரினவுன்சிங் ஒர்க். சும்மா வேலையை விட்டுட்டு நான் வந்து ரேக் இது பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன், பகவான் தியானம் பண்றேன்னா நிறைய நேரம் உட்கார முடியாது, கொஞ்சம் நேரம் உட்காரலாம். அப்புறம் ஒரு போர்டம் வந்துடும். ஏன்னா நம்ம புலன்கள்லாம் வந்து தே வாண்ட் சம்திங் டு பி ஆக்டிவ். கண்ணு சொல்லும் எனக்கு எல்லாம் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், இல்ல இல்ல நீ இப்படியே கண்ணு மூடினா உட்காரணும்னு முடியாது. காது சொல்லும் இல்ல இல்ல எனக்கு பல இது கேட்கணும்னு. பட் நம்ம எல்லாம் அதை முடிச்சு வச்சுட்டோம்னா அதனால பண்ண முடியாது. அதுக்கு ஒரு ஆக்ஷன் கொடுக்கணும், கண்ணுக்கு ஒரு வேலை கொடுக்கணும், காதுக்கு ஒரு வேலை. அப்ப என்ன பண்ணலாம், சரி அது சேனலைஸ் பண்ணிடணும். அது கண்ட்ரோல் பண்ணினா ரொம்ப கஷ்டம். கண்ட்ரோல் பண்ணாம அதுக்கு ஒரு சேனல், சரி உனக்கு பார்க்கதானே வேணும், இந்த அர்ச்சனை விக்கிரத்தை எல்லாம் பாரு, கோயிலுக்கு எல்லாம் போ, அதெல்லாம் பாரு, காது கேட்கணும் தானே, சரி பகவானோட கீதம் எல்லாம், பகவான் கானம் இது என்னது சங்கீர்த்தனம் எல்லாம் கேளு. அப்படி வாயால சொல்லணுமா, பிலிம் சாங் எல்லாம் பாடுறது பதிலா கீர்த்தனம் பஜன் அதெல்லாம் பாடு. அப்படி அப்புறம் சாப்பிடுறதும் அப்படிதான். என்ன சாப்பிடணும், எது வேணா சாப்பிடலாம், இந்த வாய் அதுக்குதான் இருக்கு, கை வாய் இட்ஸ் அ ஃபைட் பிட்வீன் ஹேண்ட் அண்ட் மவுத் அப்படின்பா. அது என்ன பண்ணலாம், பகவான் த்ரூவா வரட்டுமே, நம்ம பண்ணதெல்லாம் பகவான் கற்பனை பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாமே. அந்த மாதிரி ரூட் அவுட் தான் பண்ண முடியுமே தவிர டோட்டலி கண்ட்ரோல் பண்ண முடியாது. சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணனா அவ்வளவு பெரிய ஞானியா இருக்கணும். நம்ம எல்லாம் ஞானி கிடையாது, நம்ம எல்லாம் இன்னும் பேசிக் ஸ்டேஜ்ல தான் இருக்கும். சாரி, நம்ம வந்து ரொம்ப அந்த பேசிக் ஸ்டேஜ்ல என்ன பண்ணலாம்னாக்கா கேன் ஒன்லி சேனலைஸ் அப்படி ஒரு வழி திருப்பணும், அது அவ்வளவுதான். சோ நிஷ்காம கர்மகம் வேலையை துறப்பதை விட எளிதானது. பற்றின்மையுடன் வேலை செய்வதை விட வேலையை துறப்பது மேலானதா என்று அர்ஜுனன் மீண்டும் கேட்கிறான். ஆல்ரெடி 3rd சாப்டர்ல கேட்டாச்சு, சொல்லியாச்சு. திரும்பி அவனுக்கு சந்தேகம் போல திரும்பி கேட்கிறான். சோ பற்றின்மையுடன் வேலை செய்வதை விட பற்றின்மையோட வேலை செய்யறதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் அதை விட நான் வந்து எல்லாத்தையும் திறந்து நான் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறது பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். கிருஷ்ணா பதிலளிக்கிறார், என்னிடம் ஒரே குறிக்கோளுக்கான வழிமுறைகள் என்ற பொருளில் இருவரும் சமம். ஒருத்தவங்க வந்து இப்ப மலையில உட்காந்து ஒரு குகையில உட்காந்து ஒருத்தவங்க வந்து இன்னைக்கு பாக்குறோம் இல்லையா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் திருவண்ணாமலை, ஏன்னா அங்கதான் நான் பாத்திருக்கேன். வேற எல்லாம் நார்த் சைட்ல எல்லாம் நிறைய பேர் இருப்பா. கும்பமேளா எல்லாம் வந்து எவ்வளவு பேர், எவ்வளவு சன்னியாசிகள் வரா. அவ எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து எல்லாம் திறந்து, வீடு நாடு காடு எல்லாம் மக்கள் எல்லாத்தையும் திறந்து அவ பாட்டுக்கு சன்னியாசம் பண்ணணும், அந்த வாங்கிட்டு அந்த மாதிரி இருக்கா. சோ அந்த மாதிரி மனிதர்கள் இருக்கா. ஆனா அவளோட குறிக்கோள் என்னது, கடவுளை அடைய. நம்ம என்ன பண்றோம், அதுதான் நம்மளும் பண்றோம். ஆனா வீட்லயே இருக்கோம், எல்லா வேலையும் பண்றோம், மக்களுக்கும் உழைக்கிறோம், ஹஸ்பண்ட் ஆச்சு, ஒய்ஃப் ஆச்சு, குழந்தைகளாச்சு, ஃபேமிலி ஃபங்க்ஷன் வரும், அது இது எல்லாம் தானே பண்றோம். அது பண்ணிட்டே பகவானையும் நினைக்கலாம். சோ இது ரெண்டுமே பண்ணலாம். ரெண்டும் குறிக்கோள் என்னது, பகவான் அடையறதுக்கு தான். ஒரே குறிக்கோளுக்கான வழிமுறைகள் என்ற பொருளில் இரண்டுமே சமம். அது மேல இது கம்மி, இது வசதி, அது கம்மி அப்படிலாம் கிடையாது. பற்றின்மையுடன் பணிபுரிவதை எளிதாகவும் உயர்ந்ததாகவும் வலியுறுத்துகிறது. இதுல என்னது, நம்ம பற்றின்மையோட பண்ணணும். நம்ம இப்ப வேலையெல்லாம் பண்றோம், வீட்டு வேலையெல்லாம் பண்றோம், நான் நல்லா பண்ணணும், எனக்கு எல்லாம் குழந்தைகள்லாம் நல்லது நல்லா பண்றேன் சொல்லணும், அதெல்லாம் எதிர்பார்ப்பு இல்லாம பண்ணணும், நல்லாதான் பண்ணணும். ஏன்னா பகவான் கற்பனை மட்டுமே. பகவானுக்கு இப்போ பகவான் இஸ் லைக் கெஸ்ட் மாதிரி நம்ம நினைச்சிட்டோம். இப்ப நம்ம வீட்டுல ஒரு கெஸ்ட் வரானே என்ன பண்ணுவோம், அப்பதான் வீட்டெல்லாம் நல்லா தொடச்சு கிளீன் பண்ணி எல்லாம் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டா ஒரு லுக்கு கொடுத்துடும். ஏன்னா அவ வரா நம்ம வீட்டுக்கு, அவன் வந்துட்டு ஒரு 1/2 hourல வந்துட்டு போறானாலும் வீட்டை பார்த்துட்டு நன்னா இல்லையேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் பண்ணுவான். பகவானுக்கு அப்படிதான். பகவான் நம்ம ஆஃபர் பண்ணும்போது செலக்ட் த பெஸ்ட் அவுட் ஆஃப் இட். நமக்கு ஒரு இது வாங்குறோம்னாலும், அரிசி வாங்கினாலும் அவருக்கு நல்லா குழஞ்சு நல்லா வரையா இருந்தாலும் அவருக்கு எல்லாம் இறங்காது பாவம். அந்த மாதிரி நினைச்சு பருப்பெல்லாம் நல்லா வெந்து மையா இருந்துக்கணும். ஏன்னா அதுவும் பாலகோப்பெல்லாம் வச்சுன்னா அந்த உணர்வு தானா வந்துடும். அது குழந்தைக்கு எப்படி கொடுப்பான் நம்ம, ஏன் நல்லா சாஃப்டா, ரொம்ப சூடெல்லாம் இருக்கக்கூடாது, குழந்தைக்கு சுட்டுடும், நாக்கு சுட்டுடும். இது நைவேத்தியம் பண்ணும்போது இந்த பால் எல்லாம் பண்ணுவான், காய்ச்சிட்ட பால் இமிடியட்டா வைப்பேன். ஏன்னா எல்லாருக்கும் காஃபி எல்லாம் இங்க குடிக்கணும் வீட்டுல. அப்ப ஃபர்ஸ்ட் பால் பகவான் கொடுத்துடணும். ஆனா எப்படி இருக்கும், சூடா இருக்கும். அப்ப அதை ஆறி ஒரு மாதிரி ஆற வச்சுட்டு ஒரு மாதிரி தொட்டு பார்த்தா இல்ல அவ்வளவு சூடு இல்ல, அந்த குழந்தை குடிக்கலாம். அந்த மாதிரி எண்ணத்தோட நம்ம வைக்கும் போது என்னது, அந்த உணர்வு வரும். மெயினா அது வந்து குழந்தை பாலகோபால் வச்சு அந்த உணர்வு கண்டிப்பா எனக்கு அப்படி வரும்னா, அதனால நான் சொல்றேன். இல்ல பெரிய ஒரு நல்ல விக்கிரம், இந்த குருவாயூரப்பன் போட்ட மாதிரி வச்சாலும் நம்ம எப்பவுமே பதமா அவருக்கு நல்ல சாப்பாடு, நல்ல டேஸ்டியா, ரொம்ப காரம் இல்லாம ரொம்ப அவருக்கு பிடிக்கிற போல நம்ம நல்லா பண்ணி, அது உப்பு கொஞ்சம் குறைச்சலா இருந்தாலும் அவர் ஒண்ணும் சொல்ல மாட்டார், அவர் மாதிரி சாப்பிடுவார். அதாவது விதுராணி கையில, இந்த விதுரோட வைஃபோட கையில இருந்து அவர் அவ்வளவு ஆனந்தப்பட்டு தோலா கொடுக்குறார். பழத்தை கிழப்படுறா தோலை கொடுக்குறார், பழத்தை கிழப்படுறா தோலை கொடுக்குற, அவர் பாட்டுக்கு ஆனந்தமா சாப்பிடுறார். ஓ, பழத்தோலை சாப்பிடுறாரு. யாராவது வாழைப்பழத்தோலைன்னா நம்மளால சாப்பிட முடியுமா? கிருஷ்ணா சாப்பிட முடியும். ஏன் அன்போட கொடுக்குறான். அப்புறம் தான் விதுரர் வந்து கேட்கிறார், ஐயோ விதுரா நீங்க என்ன பண்ற, நீ
என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமான்னு இவர் காட்டுற இல்ல உங்களுக்கு கலைக்காது, அவங்க ஏதோ ஒரு இதுல பண்ணிட்டு இருக்கா, அந்த ஒரு ஆனந்தத்துல பண்ற, நீ ஸ்டாப் பண்ற. இதனால அவர் சொன்னதுல இப்படி முடிச்சுன்னு விடுறான். ஓ ஐம் சோ சாரி, நான் எல்லாத்தையும் பழத்தெல்லாம் கழிப்பட்டு உங்களுக்கு இவ்வளவு நேரமா பழத்தோலை கொடுத்திருந்தேன், ஐயோ நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த பழத்தை எடுத்து கொடுக்குறேன். பழத்தோலை கீழே போட்டு பழத்தை கொடுக்குமா அவர் சொல்றேன், திஸ் இஸ் நாட் ரிலிஷன், இது எனக்கு நீங்க இதுக்கு முன்னாடி கொடுத்ததுல ரொம்ப எனக்கு பிடிச்சது, அதுதான் ரொம்ப டேஸ்டியா இருந்தது, இது எனக்கு அவ்வளவு டேஸ்டா இல்லையே அப்படிங்கிறாங்க. சோ இந்த மாதிரி அவரை வந்து திருப்திப்படுத்தணும்னா அவருக்கு அன்புதான் வேணும். அன்போட நம்ம என்ன கொடுத்தாலும், தண்ணி தான் நீங்க கொடுத்தோம் அப்படின்னா அந்த தண்ணி ரொம்ப அன்போட கொடுத்தோம்னாக்கா அதுவும் மனசு இழக்கி கொடுக்கணும். ஐயோ நீங்க வேற ஒண்ணும் கொடுக்க முடியலையே, எனக்கு வெளியில போகணுமே, என்னால ஒண்ணும் பண்ண முடியலையே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கலாம், அது எப்பவுமே ரெடியா வச்சிருக்கோம். பட் தண்ணி வச்சாலும் அவர் வந்து ஏத்துப்பார், அதை நான் சொல்றேன். அப்ப பற்றின்மை, அப்ப பற்றின்மை யாருக்கு மேல பற்றின்மை, பகவான் பேர்ல பற்றி இருக்கணும். வேற விஷயங்கள் பற்றி இல்லாம புரிவதை எளிதாகவும் உயர்ந்ததாகவும் வலியுறுத்து, அதுதான் சன்னியாசம். எது சன்னியாசம்? மலைக்கு மேல போய் உட்காந்து குகைக்குள்ள போய் உட்காந்து அது சன்னியாசம் இல்லை. வீட்லயே வந்து பகவானை வந்து நினைத்து பண்ணலாம். ஆனா எப்படி லெஸ் அட்டாச்மெண்ட் டுவர்ட்ஸ் த மெட்டீரியல் திங்ஸ். அது நம்ம மக்களா இருக்கட்டும், நம்ம குடும்ப ஹஸ்பண்டா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், என்னுடைய வீடு, என்னுடைய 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 சொல்றேன், அந்த மெட்டீரியல் திங்ஸ்க்கு லெஸ் இம்பார்ட்டன்ஸ். அதுல பற்றின்மையோட பகவான் பேர்ல பற்றோட நம்ம வந்து பண்ணும்போது அது சரியாகும். ஹரே கிருஷ்ணன் மூவல. ஓகே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. அத்த பஞ்சமோ அத்தியாயः, பஞ்சமன அஞ்சாவது அத்தியாயம், சந்நியாச யோகः. சந்நியாசம். எஸ், யார் படிக்கிறார்? அந்த மாதாஜி இல்லையே, நீங்களும் இந்த மாதாஜி யாருக்கா? செல்வி மாதாஜி இருக்காங்க. செல்வி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்கோ யாராவது ஒருத்தர். हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच संन्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च संससि यच्छ्रेय यदेयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितं सुनिश्चितं सुनिश्चितं। சோ இதுல என்ன சொல்றாரு? அர்ஜுனன் கூறினார். அர்ஜுன உவாச்சனா என்னது? உவாச்சனா கூறினார். அதே போல வேற ஒரு ஊச்சுகுன்னு, ஊச்சுகுன்னா என்னது? ப்ளூரல். என்னது சொல்லுவா? பன்மை. இது ஒருமை, ஒரு ஆள் சொல்லும் போது உவாச்ச, பன்மை நிறைய பேர் சொல்லும் போது என்ன வரும்? ஊச்சுகுன்னு. சோ அர்ஜுனன் கூறினான். என்ன சொல்றார்? கிருஷ்ணரை முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. ரெண்டுமே நீங்க பண்ண சொல்றீங்க. என்னது? ஃபர்ஸ்ட் முதல்ல அவர் வந்து செயலை துறக்கணும்னு சொல்ல, என்னை நினைத்து வேலை பண்ணுதான் சொல்றார். பகவானை நினை எப்படி சொல்லும்போது அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரோ, உங்களை நினைக்கிறேன், அப்ப நான் ஒரு வேலையும் பண்ணாம உங்களை நினைச்சுட்டு அப்படின்னு இவர் தப்பா புரிஞ்சுக்கிறார். யாரு? அர்ஜுனன் தப்பா புரிஞ்சுக்கிறார். சோ இந்த ஃபர்ஸ்ட் இதுவும் தேர்ட் சாப்டர்ல இதே கொஸ்டின் தான் கேட்கிறார். அவருக்கு அப்போ கன்வின்ஸ் ஆகல. இப்போ மாத்தா சொன்ன போல புரியல, கொஞ்சம் ஃபாஸ்டா நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அனுமாத்தாச்சு நினைச்சா போல அர்ஜுனனுக்கு தோணிருக்கும், புரியலையே எனக்கு, நீங்க என்ன சொன்னீங்க புரியலையே, திரும்பி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. அப்ப பகவான் சொல்லியிருக்காரு இப்படி, பகவான் சொல்ல போறாரு. அர்ஜுனன் கேட்கிறாரு, முதலில் செயலை துறக்க சொன்னீங்க, அப்புறம் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் சொல்றீங்க. இது ரெண்டுத்துல வந்து சிறந்த நன்மை எனக்கு இருந்து எது நன்மை பயக்குமோ அதை வந்து தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல நிறைய இதெல்லாம் படிக்க வேண்டாம், ஜஸ்ட் நான் வந்து படிக்கதான் வேணும். அதானே பார்த்தேன். ஞானம். அப்ப இதுக்கு முன்னாடி செகண்ட் சாப்டர்ல ஆல்ரெடி ஞானத்தை சொல்லியாச்சு கிருஷ்ணர். என்ன சொன்னார்? 2.11 சொல்லியிருக்கார், 2.12 சொல்லியிருக்கார். வேணா கொஞ்சம் படிச்சு விடலாமா? படிக்கதான் முடியும், ஆனா மீனிங் எல்லாம் தெரியாது. ஸ்ரீ பகவான் படிக்கலாமா? என்ன தோன்றது உங்களுக்கு? படிச்சு விடலாமா? சரி படிக்கலாம். இந்த ஒரு இது படிங்கோ ஒருத்தர், இது ஒருத்தர் படிங்கோ, இது நான் படிக்கிறேன். மூணு பேர் தானே இருப்போம். படிங்க மாதாஜி. யாரு? அஜயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச்சா. செகண்ட் சாப்டர்ல ஞானத்தை வந்து எப்படி அவர் சொல்லி கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஸ்ரீ பகவான் வாச்சா அச்சோச்யான் அன்வசோச்சத்வம் த்யக்ஞாவாதாம் ச பாஷசே கதாசு அகதாசு ச நானுஷோஷந்தி பண்டிதாஹ நத்வேவாஹம் சாதுநாசம் நத்வம் நீபீண்டநாதிபாஹ நசைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வய அதப்பரம் தேகினோஸ்மின் யதா தேகி கௌமாரம் யௌவனம் சரம் ததா தேகாந்தர ப்ராப்தே தத்ர ந முக்யதே மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய ஸ்தோத்ர சுக துக்கதாஹ
आगमापायिनो दिव्यासां दिदीक्षस्व भारत यं हीन व्यदयन्त्येते पुरुषं पुरुषर्षभ समदुःखसुखं धीरं भोमुदत्वाय कल्पते नासतो विद्यते भावो नापापो विद्यते सदः उभयोरभिदृष्टोऽन्तस्त्वनन्यो तत्त्वदर्शिभिः अविनाशि तु तद्वेद्भिः न सर्वम् इदं तदं विनाशम् अव्ययस्यास्य न कश्चित् कर्तुम् अर्हति. நான் என்ன நினைச்சேன்னா ஒரு இது முடிச்சு விட்டு வேணா எக்ஸ்பிளைன் பண்ணலாமோ பார்த்தேன். பட் அது ரொம்ப டைம் எடுக்கணும். அப்போ ஒரு மாதிரி ஒரு சம்மரி மாதிரி கொடுத்துடலாம். இல்லன்னா பகவான் சொல்றாரு என்ன சொல்றாரு, ஆல்ரெடி இத எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன்ல மாதாஜி, அதனால ஸ்லோகம் மட்டும் படிச்ச போறா. பண்ணியாச்சு. அதனால என்ன ஞானத்தை கொடுத்தாரு அப்படிங்கும்போது சும்மா ஸ்லோகம் மாதிரி படிச்சா எப்படி புரியும் அப்படின்னு நினைச்சேன். சரி சும்மா ஸ்லோகமே படிக்கல, எல்லாம் ரொம்ப டைம் போகும் இல்லையா. படிங்க செல்வி மாதாஜி படிங்க, இந்த இவ்வளவு படிங்க. ஹரே கிருஷ்ணா. செல்வி மாதாஜி சரியா தெரியல மாதாஜி, நான் தப்பு தப்பா படிக்கிறேன். நான் இப்பதான் கத்துக்கிறேன் மாதாஜி. உங்ககிட்ட புக் இருக்கா? புக் இருக்கு மாதாஜி. 18ல இருந்து படிங்க, 18ல இருந்து 23 வரைக்கும் படிங்க. செகண்ட் சாப்டர் ஞானத்தை கொடுக்கிறார் அவர். ஞானத்தை கொடுக்கிறார் 11வது வெர்ஸ்ன்னு சொல்றார். 18ல இருந்து படிங்க. நான் ஸ்லைடு பார்த்துட்டு புக்கே பார்க்கல. புக் எப்பவுமே கையில வச்சுக்கணும். ஓகே 18th இருந்து படிக்க சொல்றீங்களா? 18th சாப்டர் 18th மாதாஜி படிங்க. அந்த வந்த இமே தேஹா நித்யஸ்யோக்தாஸ் சரீரனஹ அநாசினோஸ் பிரேமஸ்ய தஸ்மாத்யுத் யஸ்வ பாரத ஏன வேத்தி ஹந்தாரை யஸ்சைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌட விஜானிதோ நாயம் ஹந்தின ஹன்யதே न जायते म्रियते वा कदाचिन् नायं भूत्वा पविता वा न भूयः अजो नित्यः शाश्वतोऽयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे वेदा विनाशिनं नित्यं यनमजव्ययं कथं स पुरुष पार्थ कंकादयति हन्दिकम्. படிங்க மாதாஜி. நெக்ஸ்ட் படிக்கலாம். வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிரஹாணாதி நரோ பராணி ததா சரீராணி விஹாய ஜீர்ணானி சம்யாதி நவானி தேஹி நைனம் சிந்ததி சஸ்திராணி நைனம் தகதி பாவகः न चैनं वेदयन्तो यन्द्यापो नशो यदि मारुतः அடுத்து நான் படிக்கிறேன். நசோ यदि மாதாஜி கேக்குறதா நான் பேசுறது? சொல்லுங்க மாதாஜி. நான் படிக்கிறேன். இந்த சைடுல இருக்கிற நான் படிக்கிறேன். இன்னொருக்கு பின்னாடி வரும். 3rd சாப்டர்ல என்ன அவ படிக்கல மாதாஜி. லாஸ்ட் லைன் திருப்பியும் படிச்சா. அது தப்பா இருக்கு, அதனால திருப்பி படிச்சா. என்னது? லாஸ்ட் லைனே தப்பா படிச்சா இல்லையா, அதனால திருப்பி படிச்சா மாதாஜி. அடுத்ததுக்கு போல இல்ல அடுத்ததுக்கு போல மாதாஜி. அடுத்தது சரி படி. ஓகே முடிச்சிட்டாளா? நான் படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. முடிச்சிட்டா. அச்சேத்யோயம் மஹத் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ்ய ஏவச நித்ய சர்வகதஸ்தானுர் அச்சலோ அயம் சனாதனஹ अव्यक्तो अयम अचिन्तो अयम अविकार्यो अयम उच्यते तस्माद् एवं विदित्वैनं नानुशोचितुम् अर्हसि अथ चैनं नित्यजातं नित्यं वा मन्यते मृतं तथा पत्वा महाबाहो नैनं शोचितुम् अर्हसि जातस्य हि ध्रुवो मृत्युर्ध्रुवं जन्म मृतस्य च तस्मात् अपरिहार्ये अर्थे न त्वं शोचितुम् अर्हसि अव्यक्तादीनि भूतानि व्यक्ता मध्यानि भारत अव्यक्त निधनानि एव तत्र का परिदेवना आश्चर्यवत् पश्यति कश्चिदेनम् आश्चर्यवत् वदति तथैव चान्यः आश्चर्यवच्चैनम् अन्यः शृणोति श्रुत्वापि एनं वेद न चैव कश्चित्
30வது லாஸ்ட். देहि नित्यम् अवध्यो अयं देहे सर्वस्य भारत तस्मात् सर्वाणि भूतानि न त्वं शोचितुम् अर्हसि. இதெல்லாம் ஞானம் சொல்லியிருக்கார். நம்ம ஆல்ரெடி முடிச்சிட்டோம். திரும்பி அதோட ரிவைஸ் பண்ணோம்னா திரும்பி நிறைய டைம் போகும். அதனால 11ல இருந்து ஆரம்பிச்சார். அவர் வந்து ஞானத்தை வந்து புகட்டிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? 38ல இருந்து இன்னும் இருக்கு. 38ல இருந்து 43 வரைக்கும் படிக்க மாட்டாச்சு. ஜெயஸ்ரீ மாதாஜி. सुख दुःखे समे कृत्वा सापालाभौ च याचयौ ततो युद्धाय युज्यस्व नैवं पापम् अवाप्स्यसि एषा देभिहिता साङ्ख्ये बुद्धेर्योगे त्विमां शृणु बुद्ध्या युक्तो यया पार्थ कर्मबन्धं प्राप्स्यसि नेहाभिक्रमणासोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात् व्यवसायात्मिका बुद्धेर् एककुरु नन्दन बहुशाखायनन्ताश्च बुद्धयो व्यवसायिनां यामिमां व्यवसायिनां बुद्धयो अव्यवसायिनां அது அப்படியே படிச்சு பழகிடுது மாதாஜி. ஃபர்ஸ்ட்ல விவசாயாத்மிகா வரும், அப்புறம் லாஸ்ட்ல வந்து அவ்யவசாயினம். ஓகே, அது அப்படியே படிச்சு பழகிடுது. यामिमां पुष्पितां वासं प्रपदन्ते विपश्चितः वेदबादरः पार्थ नान्यत् अस्तीति वादिनः कामात्मानस्वर्गपरां जन्मकर्मबलप्रदां क्रिया विशेषबहुलां भोगैश्वर्यगतिं प्रति. மாதாஜி படிங்க. பாமினி மாதாஜி வந்துட்டாங்க. வெரி குட். செல்வி மாதாஜி 44, 45, 46, 47 படிக்கிறேன் மாதாஜி. भोगैश्वर्य प्रसक्तानां भोगैव सर्व प्रसक्तानां दया बहुदसेदासां व्यवसायात्मिका बुद्धि समातौ न विधीयते. वेरी गुड. विधीयते त्रैकुण्य विषयावेता निष्त्रैकुण्यो भवार्जुन नित्वन्वो नित्यसत्त्वस्थो निर्योगक्षेम आत्मवान्. அவ்வளவுதான் மாதாஜி. 2 தானே சொன்னீங்க? யாவான் அர்த்த உதபானே 46, 47 படிங்க. 40. ஓகே. யாவான் அர்த்த உதபானே சர்வத சம்ப்ளுத்தோதகே तावान् सर्वेषु वेदेषु ब्राह्मणस्य विजानतः कर्मण्येवाधिकारास्ते मा फलेषु कदाचन मा कर्म फलहेतुर्भूत् मा ते सङ्गोस् सत्त्वकर्मणि. यस. हरे कृष्णा. பாமினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிக்க முடியுமா உங்களுக்கு? 48 படிக்க முடியுமா? 48, 49, 50 நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. பண்ணுங்க. நான் சொல்லணுமா? சொல்லி நீங்க ரிப்பீட் பண்றடா? நான் ட்ரை பண்றேன். பண்ணுவோம். படிக்கிறா என்ன பண்றாங்க? அவளுக்கு மறைக்கிறதா? நீங்க படிச்சுட்டு அவளுக்கு லாஸ்ட் உள்ளது கொடுத்துருக்கோம் மாதாஜி. அவளுக்கு மறைக்கிறதா? ஓகே, இல்ல கஷ்டப்பட வேண்டாம், நான் சொல்லிடுறேன். இது 48. योगस्थ कुरु कर्माणि संगं त्यक्त्वा धनञ्जय सिद्ध्य सिद्धयो समो भूत्वा समत्वं योग उच्यते दूरेण ह्यवरं कर्म बुद्धियोगा धनञ्जय बुद्धौ शरणमन्विच्छ कृपणाफलहेतवः बुद्धियुक्तो जहातीह उभे सुकृत दुष्कृते तस्माद् योगाय युज्यस्व योगः कर्मसु कौशलं कर्मजं बुद्धियुक्ता हि फलं त्यक्त्वा मनीषिणः जन्म बन्ध विनिर्मुक्ताः पदं गच्छन्त्यनामयम्. यदा ते मोहकलिलं बुद्धिर्व्यक्तितिरश्यति तदा गन्तासि निर्वेदं श्रोतव्यस्य श्रुतस्य च
ஸ்ருதி விப்ரதிபன்னாதே யதா ஸ்தாஸ்யதி நிश्चला சமாதாவச்சலா புத்திர் ததா யோகம் ததா யோகம் அவாப்ஸ்யசி. இது வந்து நம்ம 53 இருக்கு. வந்து இது என்னது, ஒரு நிமிஷம், இது ஞானம் தானே, போடலையோ, போட்டுக்கணும். புத்தி யோகம் 38ல இருந்து புத்தி, அதான் புத்தினா ஞானம் தான். அவர் புத்தி புகட்டுறாரு, இப்படி எல்லாம் இருக்கணும், இப்படி எல்லாம் இருக்கணும். அப்புறம் 3வது சாப்டர்லயும் 3வது இதுலயும் வருது, அதை நான் படிச்சுட்டேன். यस्त्वात्मरतिरेव स्यात् आत्मतृप्तश्च मानवः आत्मनि एव स सन्तुष्टस्तस्य कार्यं न विद्यते. For him there is no other duty. பகவான் கொண்டு அர்ப்பணம் பண்றதுதான் எல்லாமே. தனக்குன்னு ஒரு வேலையும் இருக்காது, எல்லாம் பகவான் அர்ப்பணம் பண்றது, அதான் வேலையா இருக்கும். யாரு? பக்தனுக்கு. நைவ தஸ்ய கிருதேனார்த்தோ ந கிருதேனேஹ கஷ்சன ந சாஸ்ய சர்வபூதேஷு கஷ்சித் அர்த்த வியபாஷயः அப்படின்னு சொல்றேன். என்ன சொல்றேன்? செல்ஃப் ரியலைஸ் மேன் ஹஸ் நோ பர்பஸ். ஒன்னும் இல்ல அவருக்கு. இன்டென்ஷன் என்னது? நான் வாழ்ந்த என்ன பிரயோஜனம்? எல்லாம் பகவான் கொண்டுதான். அவருக்குன்னு சொந்தமா ஒரு எய்மே இருக்காது. ஜஸ்ட் டு ஃபுல்ஃபில் பகவான் அவரோட டியூட்டி என்னது? பகவானை வந்து திருப்திப்படுத்துறாங்க. அதுதான் அந்த மாதிரி அவரோட லைஃப் இருக்கும். அப்புறம் 4வது சாப்டர்லயும் சொல்றாரு, 3வது சாப்டர் எடுத்தா 4வது சாப்டர்லயும் சொல்றாரு. அந்த மாதிரி எவ்வளவு புத்தி புகட்டுறாரு. திரும்பி அவருக்கு வந்து அர்ஜுனனுக்கு இன்னமும் சந்தேகம் இருக்குன்னு என்ன அர்த்தம்? அவருக்கு புரியலன்னு அர்த்தம். அப்ப அவர் திரும்பி திரும்பி எடுத்து சொல்றாரு. நீதான் கேட்டு என்ன மரமண்டையா இருக்க, ஒன்னும் புரியலையா அப்படிலாம் கோச்சுக்க மாட்டாங்க. ஸ்ரேயான் திரவியமயாத் ஞான யஜ்ஞாத் பரந்தப சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசம்பாப்யதே. அப்புறம் 4வது என்ன இருக்கு? தஸ்மாத் அஜ்ஞான சம்பூதம் ஹிருஸ்தம் ஞானாசினாத்மனः சித்வைனம் சம்சயம் யோகம் அதிஷ்டோதிஷ்ட பாரத. அப்புறம் 4வது சாப்டர், அதான் போன சாப்டர் வரைக்கும் எல்லாத்தையும் முடிச்சார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சாப்டர் 2ல அவர் என்னது? ஞானத்தை புகட்டுறார். என்ன சொல்றாரு? முதல்ல ஒர்க் த்ரூ புத்தி யோகா. மூளையை நல்லா யூஸ் பண்ணு, உன்னோட இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணு, அப்படி நீ வேலை பண்ணு. இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்றது? எப்படி நம்மளோட டியூட்டி என்னது? பகவானை ஃபர்ஸ்ட் தொடர்ந்து தான் நம்மளோட டியூட்டி. பிகாஸ் வி ஆர் born as a human being. அப்புறம் அர்ஜுனா பிகம் கன்ஃபியூஸ். அவருக்கு வந்து ஜஸ்ட் அவர் 2வது சாப்டர் சொல்ற வேலை பண்ணு, ஆனா புத்தியை யூஸ் பண்ணிட்டு வேலை பண்ணு. புத்தியை யூஸ் பண்ணனா என்ன அர்த்தம்? புத்தியோட பகவானை நினைத்து பண்ணு. பட் அர்ஜுனாவுக்கு புரியல. அர்ஜுனா பிகம் கன்ஃபியூஸ். அப்புறம் 3வது சாப்டர் வர ஞானம் ஒரு ரினன்சியேஷன். நான் வந்து எல்லாத்தையும் துறந்து அந்த மாதிரி ஞானத்தை பெறணுமா, இல்ல புத்தி யோகம்? புத்தி யோகம்னா என்னது? எனக்கு வேண்டி இல்ல, நான் கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்துறதுக்கு நான் எல்லா வேலையும் பண்ணணும். அந்த மாதிரி தட் இஸ் ஒர்க்கிங் ஃபார் கிருஷ்ணா ஆர் நிஷ்காம கர்மா. அப்புறம் ஞானம்னா என்னது? ரினன்சியேஷன். எல்லாத்தையும் துறந்து அந்த மாதிரி போகணும். அப்படி அவன் நினைச்சுக்கிறான். அர்ஜுனா பிகம் கன்ஃபியூஸ். இவன் இந்த மாதிரி நினைக்கிறான். அப்புறம் என்ன வருது? சாப்டர் 3ல வந்து திரும்பி சொல்றேன். நான் கேட்கிறேன், வாட் ஷுட் யூ டூ? நான் என்ன பண்ணட்டும்? வாட் ஷுட் ஐ டூ? நான் என்ன பண்றேன்? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கேன். ஹர்ட் அபவுட் கர்மா த்ரூ ஞானா. நான் வந்து ரினன்சியேஷன் என்னது? எல்லாத்தையும் துறந்து நான் போறது. அந்த மாதிரிதான் நான் எனக்கு புரிஞ்சுட்டு இருக்கேன். ஆக்ஷன் இன் இன்ஆக்ஷன், இன்ஆக்ஷன் இன் ஆக்ஷன். நம்ம அந்த ஒரு கன்ஃபியூஸ் இது பார்த்தோம். எது வந்து நம்ம செயல் பண்றோமோ எல்லாத்துக்கும் ஒரு ஈக்குவல் ஆப்போசிட் ரியாக்ஷன் வரும். ஆனா இன்ஆக்ஷன் என்னது? செயல் பண்ணாத இது நிலைமை. அது எப்போ வரும்? பகவானை நினைத்து பண்ணும்போது அது வந்து செயலே வராது. இட் இஸ் நாட் கர்மா அட் ஆல், இட் பிகம்ஸ் அகர்மா. அதுக்கு வந்து ரியாக்ஷனே வராது. பகவானை நினைத்து பண்ணும்போது ரியாக்ஷன் வராது. இது வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன் கிருஷ்ணா. இதே சாப்டர் 3ல சொல்றேன். அப்புறம் என்ன வருது? திரும்பி ஒரு கண்டிஷனா ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ணா. கன்க்ளூஷன் குளோரிஃபையிங் டிரான்சென்டென்டல் நாலேஜ். அதனால ஆன்மீகத்துல நீ வந்து முன்னேறணும்னு சொல்லிட்டு அப்படி பகவானை புகழ்த்தி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறாள்? நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். இல்லாட்டா எனக்கு தோணும் இங்கட பேசுறீங்க எப்படி, இல்லாட்டா கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அதனால என்ன சொல்றேன்? அவர் வந்து குளோரிஃபை டிரான்சென்டென்டல் நாலேஜ், பகவானோட ஆழ்நிலை அறிவை வந்து நல்லா புகழ்த்தி, அதனால உத்திஷ்டா ஏந்திரு அண்ட் கௌந்தையா, அர்ஜுனா ஏந்திரு அண்ட் ஃபைட். நீ வந்து ஏந்திரு, சோர்ந்தெல்லாம் போய் உட்காராதே, ஏந்திர போ, சண்டை போடு, அதுதான் உன்னோட டியூட்டி அப்படின்னு அவர் வந்து ஞானத்தை புகட்டுறார். இது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், பிலாசபியா தான் இருக்கும், புரியறா போல இருக்கும், ஆனா புரியாது. பார்க்கலாம் எவ்வளவு என்னால முடியும்னு சொல்றேன். ஓகே, இங்கிலீஷ் பின்னாடி வருதா? ஓகே. அத்தியாயம் 5 கர்மயோகம். கிருஷ்ணாவுடைய செயல். அனைத்து உயிரினங்களும் தொடர்ந்து எதிர்காலத்திற்கான திட்டங்களை உருவாக்குகின்றன. பேசிக்கலி ஹியூமன் பீயிங் தான். அடுத்த வருஷம் நான் என்ன பண்ண போறேன், 10 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு என்னெல்லாம் வந்து பெனிஃபிட் கிடைக்கும், எல்லாம் பிளானோட தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சோ எண்ணங்கள் செயல்களின் வெளிப்படுத்தலாம். சோ என்ன வரும், ஃபர்ஸ்ட் நம்ம ஆக்ஷன் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் தாட் தான் வரும். அது கெட்ட செயலா இருக்கட்டும், நல்ல செயலா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் என்ன வரும், ஒரு தாட் வரும். என்ன பண்ணலாம், இப்ப நம்ம கிளாஸே இருக்கட்டும், லெவல் 2 நம்மளால முடியுமா முடியாதா, சரி 9 மணி சொன்னாங்க, சரி பார்க்கலாம், 9னா 10:30 மணி ஆயிடுமா, முடியுமா முடியாது, சரி பார்க்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் தாட் வருது, செய்யணுமா வேண்டாமான்னு. எண்ணங்கள் செயல்களில் செயல்களில் வெளிப்படுகின்றன. அப்புறம் மீண்டும் மீண்டும் செயல்கள், திரும்பி திரும்பி இந்த கிளாஸை வந்து அட்டென்ட் பண்றீங்க, அப்ப என்ன ஆகுது, ஒரு பழக்கம் வரும். திரும்பி ஒரு நாளைக்கு நான் இப்போ மண்டே அன்னைக்கு நீங்க பார்க்கணும், ஓ இன்னைக்கு மண்டேல நான் 8:30 மணிக்கு கிளாஸ் இருக்கும்னு நினைச்சேன், அந்த மாதிரி எத்தனை உங்களுக்கும் ஆகலாம், எனக்கே ஆகுது. ஓ இன்னைக்கு மண்டேயா, இன்னைக்கு கிளாஸ் இல்லையா, ஓ இப்ப எனக்கு எக்ஸ்ட்ரா டைம் இருக்கு, அப்ப நான் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், எனக்கு அந்த மாதிரி பிளான் எல்லாம் பண்ணுவோம். சாட்டர்டே டெஃபினட்டா நோ கிளாஸ், அப்ப எனக்கு கன்ஃபியூஷனே கிடையாது. பட் இந்த மண்டே, இப்ப நம்ம கிளாஸ் மண்டே இல்லாததுனால வேற கிளாஸ் இருக்கு, இனிஷியேஷன்லாம் இருக்கு, அப்ப எனக்கு ஓ இன்னைக்கு அது இனிஷியேஷன் அப்புறம் நான் ஃப்ரீ இல்லை, அப்ப இந்த வேலையை பண்ணு, இந்த டைம்ல பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மூளையில. சோ ஃபர்ஸ்ட் தாட் இங்க வருது, மைண்ட்ல வருது, தென் யூ புட் இட் இன் ஆக்ஷன். அந்த ஆக்ஷனை பண்ண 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 என்ன ஆயிடும், அதுதான் வந்து பழக்கம் ஆயிடும், ஹேபிட் ஆயிடும். பழக்க வழக்கங்கள் நம் குணத்தை உருவாக்குகின்றன. நல்ல பழக்கம், இந்த மாதிரி கிளாஸ் அட்டென்ட் பண்றது ஒரு பழக்கம். 8:30 மணி ஆயிடுச்சுன்னா டான் வந்து உட்கார்ந்து நினைச்சு, அப்புறம் 10 மணி வரைக்கும் ஏந்துக்கவே மாட்டோம், எல்லாம் கேட்டு இருக்கும், அப்படின்னா அது ஒரு பழக்கம். அதனால என்னது, ஒரு நல்லது கிடைக்கும். இல்லை கெட்ட பழக்கம்னால 9 மணி சீரியல் நான் பார்த்தே அவனை இல்லாட்ட தள்ள படிக்க எனக்கு, அது என்னாச்சு, அந்த மாமியார் என்ன கொடுமைப்படுத்தினா, மாட்டுப்பண் என்ன மாமியார் கொடுமைப்படுத்தி, அது எனக்கு கேட்டே ஆகணும் பார்த்தே ஆகணும், அந்த மாதிரி இருக்கிறவன் என்ன, அந்த மாதிரி நமக்கு நம்மளோட ஹேபிட் ஆயிடும், நம்மள அது மாதிரி நம்ம கேரக்டரும் ஆயிடும். நம்ம நல்ல வழியில போயிட்டு இருந்தோம்னா நம்ம ஹேபிட்டும் அந்த மாதிரி இருக்கும். காலையில எழுந்துக்கிற ஹேபிட்டும், காலையில மங்களாரத்தி பார்க்க இன்னைக்கு யாருமே இப்ப எழுந்துக்கலாம்னு நினைக்கிறேன், போட்டோ போதை யாருமே பார்க்கல, அப்ப நினைச்சுனேன் சரி இன்னைக்கு எல்லாரும் பரட்ட விட்டு நல்லா தூக்கம் உங்களுக்கு அப்படின்னு நினைச்சுனேன். சரி அப்ப மெதுவா வரட்டும், அந்த பழக்கமும் மெதுவா வரட்டும் உங்களுக்கு எல்லாருக்கும். சோ அது வந்து பழக்கம். இப்ப நம்ம அந்த மாதிரி செயல் பண்ண பண்ண ஒரு பழக்கம் உருவாகும். அந்த பழக்கம் வர வர என்ன ஆகும், குணம், நம்ம குணம் மாறிவிடும். அது எப்போ தெரியும், நமக்கே தெரியாது. நம்ம குணம் மாறிடுதுன்னு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நமக்கே தெரிய வரும். யாரோ சொல்லுவா, இந்த பிரதிபல் அவளுக்கு வந்து இந்த இது தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிறப்ப இட் வில் கெட் ரிஃப்ளெக்டட் ஆன் அவர் ஃபேஸ். அப்போ we will know, நமக்கு தெரியறத விட யாரோ சொல்லுவா, முன்னாடிலாம் இதா இருந்தே சோர்ந்து இருந்தேன், இப்ப அப்படி இல்லையா, சண்டை போட மாட்டோம், நம்ம எப்பவுமே சாந்த சுரூபமே வச்சுக்கலாமே. ஆனா முன்னாடிலாம் ரொம்ப சோர்ந்து இருந்த ஒரு எனர்ஜி இல்லாம இருந்து, இப்ப அப்படி இல்லையே, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கு, ஏதோ நல்லதான் சொல்லுவான். பகவத்கீதை படிச்சு எந்த நேரமும் அழுது தூங்கி வடிச்சுட்டு இருக்க, எப்ப அழுதுன்னு இருக்கேன்னு சொல்ல மாட்டான். ரொம்ப ஆக்டிவா இருக்க, நல்லா பாசிட்டிவா இருக்கே, நல்லா அழகா பேசுறேன் அப்படிதான் சொல்லுவான். அந்த மாதிரி நல்ல குணங்கள் வரும், நம் குணத்தை உருவாக்குகிறது. அப்புறம் குணம் என்னது, நமது விதியை தீர்மானிக்கிறது, அதுதான் பெஸ்ட் பார்ட். நம்ம குணமும் மாறிப்படுத்துனா என்னது, பார்த்து எங்கேயோ போற பாத்தெல்லாம் நல்லா பார்த்து போய், அதனாலதான் இஸ்மான்ல எல்லாரும் வந்துருக்கோம். நம்ம குணம் எல்லாம் மாறி இல்ல கிடைச்சு நம்ம எல்லாரும் ஒரே பாதையில வந்து போறதுக்குதான். சோ நம்ம வந்து விதியை கூட அது மாற்றி விடும். எப்படி சரியான திசையில் நடவடிக்கை எடுப்பது என்பது 5வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. உலகியல் சிக்கலில் மேலும் சிக்கலுக்கு வழிவகுக்கும் படிகள் உள்ளன. உலக ரீதியில் நம்ம வந்து முன்னேறணும் அப்படின்னாக்கா நிறைய பணம் சம்பாதிக்கணும். அப்புறம் பக்கத்து வீட்டுல அந்த பெரிய டிவி வாங்கிட்டான், எங்க வீட்டுல சின்ன டிவி தான், அவன் எங்க வீட்டுல வந்துட்டு ஒரு மாதிரி பாக்குறான் அப்படின்னா எனக்கு அதனாலே வாங்கணும். அவன் எப்பெல்லாம் எங்க வீட்டுக்கு வரானோ பெரிய டிவி அதுக்குன்னே வாங்குவோம். பெரிய ஃப்ரிட்ஜ் என்ன, பெரிய டிவி என்ன, பெரிய பட்டுப்புடவை இன்னும் நல்ல இவ்வளவு அதெல்லாம் ஜெரிக்கைக்கு நம்ம வாங்க போறீங்கன்னா நகை அவ்வளவு அது பெருசா அதெல்லாம். அந்த மாதிரி ஏட்டா போட்டிக்கெல்லாம் நம்ம போகணும்னாக்கா அது போலதான் புத்தி போகும். அப்ப இந்த மெட்டீரியல் போல அந்த மாதிரி எல்லாம் தான் போட்டி இருக்கும், நல்ல விதத்துல போட்டியே கிடையாது. அப்ப அதெல்லாம் சரி, நீ போட்டுக்கோப்பா, உங்கள்கிட்ட இருக்கு போட்டுக்கோ, உங்க வீட்டுல டிவி நல்லா இருக்கு, எங்க வீட்டுல சின்ன டிவி கூட எனக்கு பாக்குறதுக்கு நேரம் இல்ல, எங்க வீட்டுல பெரிய டிவி வச்சாலும் என்ன யூஸ், நானா பாக்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். சோ உலகியல் சிக்கலில் மேலும் மேலும் சிக்கலுக்கு தான் அதெல்லாம் வழிவகுக்கிறதே தவிர அதுல விடுபட்டு வெளியில வர்றதுக்கு நம்ம ஒரு வழியும் நமக்கு பண்ணாது. விடுதலை, சுதந்திரம் மற்றும் அமைதியின் வாழ்க்கைக்கு என்னது வழிவகுக்கும், இந்த மாதிரி அறிவுதான் வழிவகுக்கும். 5வது சாப்டர்ல சொல்லியிருக்கு, வழிவகுக்கும் படிகள் உள்ளன. இது 5வது சாப்டர்ல கொடுத்தது. எஸ், இது எப்போ எடுக்கணும்னு மறந்து போயிடுறேன், டிரான்சிஷன் இருக்கும், அதை ஆஃப் பண்ணணும். ஓகே, மறந்து போயிடுறேன். பாக்கியெல்லாம் இந்த கலர் எல்லாம் சேஞ்ச் பண்ணேன், அப்புறம் இதெல்லாம் பண்ணேன், கொஞ்சம் தமிழோட இதெல்லாம் போட்டேன். இதுதான் ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன வரும், தாட்ஸ், எண்ணங்கள் வரும், அது வந்து செயல்கள்ல மாறும். இது கெட்டதுலயும் பார்க்கலாம். வந்து திருடுறோம், இப்ப நம்மளே பஸ் ஸ்டாப்ல நிக்கிறோம், பணம் விழுந்திருக்கு, இப்படி பாக்குறோம், 100 ரூபாய் விழுந்திருக்கு, யாருமே எடுக்க மாட்டேங்கிறா, யாரும் விழுந்திருக்கு தெரியுது, அது காட்டுல பறக்க மாட்டேங்குது, அங்கேயே ஒட்டின்னு இருக்கு. சோறாமா, நம்ம பஸ் வர மாட்டேங்கிறது, நம்ம கண்ணு அங்க போயிட்டே இருக்கு. அப்புறம் நம்ம பஸ் வரவங்க எல்லாரும் ஏறி போயாச்சு அவங்கவுங்க பஸ்ல, திரும்பி அது எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. சரி எடுத்துடலாமா தோண்டிட்டே இருக்கும் எண்ணம், எடுத்துடலாமா, யாருதான் இல்லையே, இங்க யாருமே இல்லையே, போட்டோம் போட்டுட்டு போயிட்டான், எடுப்போம், ஆயிடுச்சு. அதுல ஆரம்பிக்கணும், நம்மளோட செயல் ஆரம்பிச்சுட்டு அந்த ஒரு எடுத்தோம்னா என்னது, எங்க பார்த்தாலும் எடுக்கணும் தோணும்.
அது ஒரு ஆக்ஷன். அப்ப தாட்ஸ் என்னது, தாட்ஸ் பண்ண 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 ஆக்ஷன் ஃபார்ம் ஆயிடும். ஆக்ஷன் பண்ண பண்ண என்ன ஆயிடும், அதே ஆக்ஷன் எங்க பார்த்தாலும் இது யாரும் கவனிக்கலையே எடுத்து விடலாம், யாரும் கவனிக்கலையே எடுத்து விடலாம். அந்த திருடுற பழக்கம், இது ஒரு திருடன்னா கொலை கொள்ளை எது வேணா நம்ம எடுக்கலாம், இதே பழக்கமா மாறிவிடும். அந்த பழக்கம் என்ன ஆயிடும், அது கேரக்டர், பாத்திரம் போடுறது கேரக்டரை நம்ம கேரக்டராவே மாறிவிடும். அதே மாதிரி நம்ம குணம் எல்லாம் மாறிவிடும். அந்த மாதிரி அதே குணத்துல இருந்தா என்னது, நம்ம விதியே அந்த மாதிரி என்னது, எப்பவும் திருட்டு எப்பவும் கொலை கொள்ளையெல்லாம் நினைச்சதே என்னது, எப்பவும் ஃப்ரீயா நடக்க முடியுமா, என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஜெயிலுக்கு பின்னாடி போகதானே முடியும். அந்த விதியை நம்ம மாற்றிவிடும். அதனால எப்பவுமே ஸ்டார்டிங்ல we have to be very careful. நம்ம எண்ணம் வந்து கிளியரா வச்சுக்கணும். நல்ல எண்ணத்தை வச்சுனோம்னா நல்ல செயல் நல்ல பழக்கம் எல்லாம் வரும். கெட்ட எண்ணம் வந்துருச்சுன்னா தென் மாற்றிடும். அப்படி எண்ணம் என்னது ஆக்ஷன்ல வரும், ஆக்ஷன்ல இந்த ஹேபிட்ஸ் ஃபார்ம் ஆகும், பழக்க வழக்கங்கள்ல இருந்து நம்ம கேரக்டர் ஃபார்ம் ஆகும், கேரக்டர்ல நம்ம விதியை மாற்றிடும். So we have to be careful. வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. மன ஊகங்கள்னா என்னது, இந்த பிலாசபிக்கல், ரொம்ப பிலாசபி. ஆமா அதுல அந்த இதுல எழுதியிருக்கா, பத்ம புராணத்துல எழுதியிருக்கா, அந்த நீதி இதுல என்ன எழுதியிருக்கா, இதுல எழுதியிருக்கா, அந்த கிரந்தத்துல எழுதிருக்கு, இதுல எழுதிருக்குன்னு சொல்லிட்டு அதை போட்டு கூட்டி கழித்து இதுதான் அப்படிங்கறதுலாம் டிபேட் எல்லாம் பண்ணுவார் நிறைய பேர். அதை விட என்னது, பக்தி தான் பெஸ்ட். பக்தி சேவை அதெல்லாம் எனக்கு ஞானம் இல்லப்பா, நான் அந்த புக்கும் படிக்கல, எனக்கு ஒண்ணும் தெரியாது. அப்ப உனக்கு என்னதான் தெரியும், எனக்கு அது பகவானுக்கு ஆஃபர் பண்ண தெரியும், காலையில எந்திரிக்க தெரியும், எனக்கு ஜபம் பண்ண தெரியும், நல்ல மனசு இருத்தி ஜபம் பண்ண. தட் இஸ் மோர் பெனிஃபிஷியல் தேன் ரீடிங் சோ மெனி ஸ்கிரிப்சர்ஸ். ஓ அந்த புக்ல இருக்கா, அது மாதிரி கொடுத்துருக்கா, அதெல்லாம் பைஹார்ட் பண்ண போறேன், யூஸ் இல்லை. ஏன்னா பண்ணலாம், ஆனா பக்தியோட பண்ண. எவ்வளவு பேர் பக்தியோட பண்றா, பண்ண முடியாது, அவ்வளவுலாம் அவங்களால முடியாது. பைஹார்ட் பண்றதுல கவனம் போகும்போது பக்தி கம்மியாகும். அதனால பக்தி சேவை அதுல வந்து ஒன்னும் நமக்கு பெரிய ஞானம் எல்லாம் இல்லைனாலும் ஒரு அதே கிருஷ்ண நாம ஜபம் தெரியுமா, தாராளம் ஆச்சு. பகவத்கீதா கூட படிக்க தெரியல, நோ ப்ராப்ளம், யாரும் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, பகவானே ஒன்னும் சொல்ல மாட்டாரு. அப்படிதான் பக்கத்துல உள்ளவனா சொல்றது. சோ பக்தி சேவை தான் சிறந்தது. 2வது அத்தியாயம் என்னது, உரை 11 இப்ப நம்ம பார்த்தோமே அதேதான். 11 30 கிருஷ்ணரால் விவரிக்கப்பட்ட ஆன்மா பற்றிய அறிவு. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி, என்னது ஆத்மாங்கிறது கத்தியால் வெட்டப்படாதது, காற்றால் உலரப்படாத, இதெல்லாம் நம்ம இப்ப படிச்சோம். நம்ம படிக்கும்போது அந்த ஆத்மா பத்தியோட அறிவெல்லாம் தான் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் உரை 31 37 என்னது, கடமையை பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டது. நம்மளுடைய என்ன டியூட்டி ஆஸ் அ ஹியூமன் பீங், நம்ம என்னெல்லாம் பண்ணணும், வாட் ஆர் வி சப்போஸ் டு, அது வந்து சொல்லியிருக்கேன். இதெல்லாம் 2வது சாப்டர்ல. அப்புறம் 42 45 பலனளிக்கும் செயல்களால் ஆன்மாவின் சிக்கலை பற்றி. நம்ம வந்து பலனை எதிர்பார்த்து நம்ம ஒரு வேலையும் பண்ணும்போது இந்த ஆத்மா திரும்பி சிக்கல்ல மாட்டின்னு திரும்பி திரும்பி அது பிறவி எடுக்க வேண்டியிருக்கு. ஒரு உடலை எடுத்து இங்கேயே அதை வெயிட் பண்றது, எப்படாப்ப நீ என்ன விடுவ, நீ இந்த கூண்டுல பறவை உட்கார்ந்து இருக்கிறாங்கதான், நீ நல்ல கர்மா பண்ணி எனக்கு எப்படி அந்த கூண்டுல இருந்து பறக்க விடாங்க, மாட்டுக்கு மேல போயிடும் பகவானுடைய இடத்துக்கு. அது இல்லாம என்ன பண்றோம், நம்ம அது கூண்டுக்குள்ளேயே பார்த்து வச்சு இப்போ ஒரு ஃபார்ம், அடுத்தா திரும்பி ஏதோ செயல் பண்ணியிருக்கோம், அதோட பலன் என்னது, திரும்பி வேறொரு ஃபார்ம் இப்படி எடுத்துன்னு இங்கேயே நம்ம வந்து சுத்திட்டு இருக்கோம். விஷய சைக்கிள். ஆன்மாவின் சிக்கலை பற்றி அது வந்து 42 45 கொடுத்திருக்கு 2வது சாப்டர்ல. அப்புறம் 46 53 அவசரம் பக்தி தொண்டினால் விலகும் செயல்முறையை விளக்குகிறது. அப்ப இதுல இருந்து எப்படி வெளியில வருது, பக்தி தொண்டு செய்யணும், அது எப்படி பக்தி தொண்டு பண்ணலாம் சொல்லிட்டு இதெல்லாம் 2nd சாப்டர்ல கொடுத்திருக்கு. சோ அந்த செயல்முறையெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் 3வது சாப்டர் 3வது அத்தியாயம். 3வது அத்தியாயத்துல இருந்து 17 18 என்னது, அறிவில் ஒருவருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்குகிறது. நல்ல அறிவோடு இருந்ததுன்னா என்னது, அகர்மா என்னது, நான் எனக்கு வேண்டி பண்ணல, நான் கடவுளுக்கு வேண்டி பண்ணும்போது என்னது, there is no reaction at all. அப்ப அவனுக்கு வந்து இது கிடையாது. ஆக்சுவலி இது வந்து பாடோடு கொடுத்துருக்காங்க, no duty for a person in knowledge. யார் நல்ல அறிவோடு இருக்காங்களோ, நம்மளாம் இப்ப அந்த அறிவு கிடையாது, நம்ம இன்னும் வந்து பாடி கான்சியஸா இருக்கும். யாரு பாடி கான்சியஸ் இல்லை, நான் வந்து இப்ப அதான் இப்ப இந்த சன்னியாசிகள்லாம் பார்த்தா ஏதோ ஒரு உடை உடுத்துப்பா, எப்படி இல்லாமோ தலையா இருக்கும், ஜடையா இருக்கும், தலையா பாதிக்க மாட்டா, எண்ணெய் விட்டுக்க மாட்டா, அப்ப என்ன ஜட மாதிரி ஆடும். அவன் லுக்ஸுக்கு அவ பாதரே பண்ண மாட்டான், ஏதோ கிழிஞ்சதோ பழசோ எல்லாத்தையோ போட்டு நிற்பான். பிகாஸ் தே ஃபீல் த பாடி இஸ் ஒன்லி கவரிங் தானே, நான் ஆத்மா தானே, அந்த லெவல்ல இருப்பா அவள். நம்ம அப்படி இல்லையே, நல்லா பழிச்சுன்னு இருக்கணும், நம்ம பாடிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். சோ நமக்கு அது தெரியும். அப்ப we don't have total knowledge. யாருக்கு நாலேஜ் இருக்கு, பாடி என்னுடையது இல்லை, ஜஸ்ட் ஒரு பாடி என்னோட என்னது ஒரு உடை மாதிரிதான் இருக்கு, நான் ஆத்மா தான், அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கிறவன் நல்ல நாலேஜ் லெவல் இருக்கும், நாலேஜ்ல இருக்கான்னு அர்த்தம். அவனுக்குதான் வந்து அறிவியல் ஒருவனுக்கு அந்த மாதிரி அறிவில் இருக்கிறவனுக்கு கடமை செய்யணும்னு ஒண்ணுமே கிடையாது. he is already gone to that level. அவன் வந்து கடமைன்னா என்னது, பகவானை தொண்டு புரியுது, கடமை தான் பண்ணதான் வேணும், பட் நாட் நெசசரி, he has already attained that stage அப்படின்னு 17 and 18 3வது சாப்டர்ல.
4வது சாப்டர்ல என்னது, அனைத்து வகையான தியாக வேலைகளும் அறிவில் முடிவடைகின்றன என்பதை 33 உரை 33 விளக்குகிறது. எல்லா வேலையும் என்னது, பகவான் எடுத்திருந்தால் எல்லாமே கோஸ்ட்லி. நம்ம ஓம்னு ஆரம்பிக்கிறோம், ஓம்னு ஆரம்பிச்சாலே பகவானை தான் குறிக்கிறது. அது எங்க வரப்போற சாப்டர்ல பார்ப்போம். எல்லா ஒரு யாகம் யஜ்ஞம் இது பண்ணாலும் எந்த, அது வந்து சுதர்சன ஹோமமா இருக்கட்டும், கணபதி ஹோமமா இருக்கட்டும், நவகிரக ஹோமம், சண்டி ஹோமம் என்னெல்லாம் இருக்கு இல்லையா, என்ன ஹோமம் பண்ணாலும் ஒரு ஓம்னு இருக்கும். அந்த ஓம் யாரை குறிக்கிறது, கிருஷ்ணர் தான் குறிக்கிறது. ஸோ எல்லாம் அது எங்க போறது, சேனலைஸ் டு கிருஷ்ணா தான். எல்லா வேலைகளும் அறிவில் முடிவு, அறிவின அந்த ஒரு தாட், நமக்கு நல்ல ஒரு அறிவு இருக்கணும். எவ்ரிதிங் கோஸ் டு கிருஷ்ணா. அனைத்து வகையான தியாக வேலைகளும் அறிவில் முடிவடைகின்றன என்பதை 33 விளக்குகிறது. இப்போ அறிவு இம்பார்ட்டன்ட், நாட் ஓன்லி பக்தி, கொஞ்சம் அறிவும் நம்ம எடுத்துக்கணும். 4வது அத்தியாயத்தின் கடைசி 42வது வசனத்தில் கிருஷ்ணன் மீண்டும் அர்ஜுனிடம் எழுந்து போரிட சொன்னார். இதனால் அர்ஜுனன் குழம்பி துறவு அல்லது வேலை செய் சண்டை, இது வந்து குழம்பிக்கிறோம். இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டு திரும்பி போயிட்டு சண்டை போடுனா, நான் என்ன திரும்பி சண்டை போடணும், எனக்கு அந்த ராஜ்யம் கிடைக்கிறது நான் சண்டை போடணுமா? தட் மீன்ஸ் ஐ எம் எக்ஸ்பெக்டிங் சம்திங், நீங்க தான் அதான் சொல்றீங்க, ஒன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்றீங்க. உங்கள்கிட்ட கன்ஃபியூஷன் என்னது, அர்ஜுனா இஸ் ஸ்டில் கன்ஃபியூஸ்ட். வை? அர்ஜுனன் இன்னும் குழப்பத்தில் இருக்கிறான். ஏன்? அர்ஜுனனை குழப்பமடைய வைப்பது கிருஷ்ணரின் திட்டம். நல்லா நல்லா கலக்கி நல்லா கலந்தப்புறம் தான் நல்லா தெளிவு பிறக்கும். நம்மளே சொல்லுவோம் இல்லையா, நல்லா கலங்கின தண்ணியில வந்து அப்புறம் தான் அழுத்தெல்லாம் கீழே வந்து செடிமெண்ட்ஸ் நிற்கும், மேல வந்து நல்லா கிளீன் வாட்டர் இருக்கும். அது மாதிரி அவன் இன்னமும் குழப்ப வச்சு இதுவும் நல்லா பாடம் புகட்டி அவனுக்கு நல்ல அறிவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பகவானுடைய எண்ணம். அப்புறம் கிருஷ்ணா ஏன் அப்படி செய்கிறார்? நம்ம நலனுக்கு. நமக்குதான் ஒரு வாட்டி சொன்னா புரியாது. அப்ப நம்மளுடைய நல்லதுக்கு திரும்பி அது வந்து சொல்லணும். அது யார் மூலமா சொல்ல முடியும்? இப்பதான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, ஸ்கிரிப்சர்ஸ்ல போட்டிருக்கு, பிரபுபாதா எழுதுறாரு. இப்ப வந்த புது மாட்டுப்பண் வந்ததுன்னா அந்த மாட்டுப்பண்டை வந்து இம்மிடியட்டா சொல்ல முடியாது. என்ன நீ இப்படி பண்ற, என்ன இப்படி நடக்கிற, என்ன இது மாதிரி பாத்திரம் தேக்கிற, என்ன நீ இப்படி பண்ண சொல்ல முடியாது. என்ன வெளியில வந்து பொண்ணு அவ தப்பா நினைச்சுப்பா. அப்ப என்ன பண்ணுவாளான்னா, வீட்டுல இருக்கிற பொண்ணை வந்து திட்டுவா. என்னடி என்ன பண்ற நீ, இதெல்லாம் பண்ணாதே, இப்படி எல்லாம் பண்ணுவாளா, இப்படி பெருக்கணும், இந்த மாதிரி பாத்திரம் தேக்கணும்னு கேட்டு இருக்கிற மாட்டு பொண்ணு புரிஞ்சு போயிடும். ஓ சரி, நம்மளதான் சொல்றாளோ. அவங்க வந்து அந்த இன்டைரக்டா பாடம் படிப்பான். இது இப்ப பிரபுபாதர் பர்பட்ல எல்லாம் இருக்கும் அந்த மாதிரி. சோ என்னது, இப்ப இவர் திரும்பி அர்ஜுனன் சொல்லும்போது என்னது, அவரை குழப்ப வச்சு அவர் திரும்பி கொஸ்டின் கேட்கற வச்சு அவர் திரும்பி சொல்லி கொடுக்குறாருன்னா யாருடைய நல்லதுக்கு, நம்மளுடைய, நம்ம நல்லதுக்கு. நம்மளும் அவ்வளவு ஈஸியா நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். வேலையும் துறவும் ஒன்றுக்கொன்று எதிரானது அல்ல. நம்ம அர்ஜுனன் என்ன நினைக்கிறான், வேலை செய்யறதும் துறவும் எப்படி ஒன்னாகும்? துறவுனா நான் அப்படியே மெடிடேட் பண்ணணும், வேலை செய்யறதுனா வேலை செய்யணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். பட் பகவான் என்ன சொல்றார், அது ஒன்றுக்கொன்று எதிரானது அல்ல என்பதை வலியுறுத்துவதுதான். அவர் வந்து அது வலியுறுத்துறார். அது எப்படி ஒன்று சேமா இருக்கும் அப்படின்னாக்கா, மாறாக துறந்த மனத்துடன், துறவுனா என்னது, பற்றின்மை, யாரு மேல பற்றில்லாம இருக்கணும். பௌதிக உலகத்துல பௌதிக மனுஷால்கிட்ட இந்த மாதிரி வாழ்க்கை பற்று இல்லாம வேலை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அந்த மாதிரி பண்ண என்ன ஆகும், பகவான் நினைக்கணும். ஏன்னா மனசு ஏதோ ஒரு இதுல லயிக்கணுமே, கண்ணை ஏதோ பார்க்கணும், காது ஏதோ. அப்ப அதுல எல்லாம் லயிக்கலைன்னா, அதுல லயிக்க விடாம நம்ம பகவான் பேர்ல அதை வந்து சேனலைஸ் பண்ணிட்டோம்னா அது வந்து முடியும். அது என்னது, வேலையும் துறவும், வேலை செய்யலாம். அந்த மாதிரி வேலை செய்யும்போது பகவான் எண்ணி நம்ம எல்லா வேலையும் பண்ணலாம். பகவான் நினைக்கும் போது அதெல்லாம் அக்கர்மா லெவல்ல போடணும். அப்புறம் என்னது, அர்ஜுனா ஞானம் என்பது வேலை துறப்பதை குறிக்கிறது என்றும், ஒளி மற்றும் இருள் போன்ற அறிவும் வேலை முரண்பாடானவை என்றும் அர்ஜுனன் நினைக்கிறார். அதான் அவனுக்கு ஒரு கன்ஃபியூஷன். என்ன ஞானம்னா, நான் வந்து ஞானத்தை பெறணும், ஒண்ணு வேற எல்லாம் வேலை பண்ணாம பகவான் அது மாத்திரம் பண்ணணும் என்பது வேலையை துறப்பதை குறிக்கிறது அப்படின்னு நினைக்கிறார். அப்படின்னு இவன் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கான். யாரு? அர்ஜுனன். எப்படி இருள் ஒளி எப்படி இது டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? இருள் இருந்தா ஒளி இருக்கா இல்லைன்னு தான் அர்த்தம், ஒளி இருந்தா இருள் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இருப்பினும் அறிவுள்ளவன் வேலை செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணர் வலியுறுத்துறார். அப்படியெல்லாம் கிடையாதுப்பா, வேலை செய்யாம இருக்கவே முடியாது. நம்ம பாடியே சும்மா உட்காருன்னா, இப்ப வாட்ச்மேனே பார்க்கலாம். வாட்ச்மேன் என்னதான் வீட்டுல தூங்கிட்டு வந்து காலையில வந்து ஃப்ரெஷ்ஷா இங்க உட்காந்து வாட்ச்மேன் கொஞ்ச நேரத்துல தூங்கியாடும். இன்னும் சும்மா உட்கார முடியாது, இதாயிடும், பாடி எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் நம்மளே பார்க்கலாம், இப்படி இருக்கோம், தலையை சொல்லுவோம், இப்படி கை பண்ணுவோம், எங்கேயோ ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டே இருக்கும். we cannot sit idle at all. ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணர் சொல்ற வேலை வந்து, இருப்பினும் வேலை செய்ய வேண்டும், கண்டிப்பா நம்ம வந்து வேலை செய்யணும். ஆனா என்னது, மனதை வந்து பகவானை நினைத்து எல்லா வேலையும் செய்யணும். அர்ஜுனனின் குழப்பம் திரும்பி வருதா? ஓகே,
நீங்கள் சொல்வீர்கள் புலன் செயல்பாட்டிற்கான வேலை புலன் செயல்பாட்டிற்கான வேலை கைவிடப்பட வேண்டும். நம்ம என்னது கண்ணை நோக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறது, அதை விடணும். காதை நோக்கி கேட்கணும்னு ஆசைப்படுறது விடணும். அந்த மாதிரி சொல்றீங்க. எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் பண்ணும். கண்ணு காது மூக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இப்படி பகவானோட என்னது கிளாஸ் அட்டன் பண்ண அப்படி நம்ம இப்ப கிளாஸ் அட்டன் பண்ணோம் அப்படிதானே சொல்றோம் இல்லையா? சோ புலன் செயல்பாட்டிற்கான வேலை கைவிடப்பட வேண்டும். ஆன்மாவை பற்றிய அறிவுடன் கூட ராஜ்யத்திற்காக போராடுவது புலன்களின் செயல்பாடு போல் தெரிகிறது. ஆன்மாவை பற்றிய அறிவுடன் இங்கிலீஷ் படிக்கிறேன். Fighting for a kingdom, even with knowledge of the soul, seems like activity of the senses to me. என்ன first என்ன சொல்றீங்க? Work for sense activity must be given up. First என்ன சொல்றீங்க? ஒரு பொருள் கிடைக்கிறதுக்கு வேலை பண்ணு, அதெல்லாம் விட்டுடும். பலன் நான் கொடுக்குறேன். அப்ப நீ சும்மா வேலை பண்ணுதான் சொல்றீங்க. இப்போ என்னது? அந்த மாதிரி வேலை, ஒரு எண்ணத்தை வைத்து அது கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எண்ணாதே, எல்லாம் நிஷ்காம கர்மா அப்படி சொல்றீங்க. அப்புறம் என்ன சொல்றீங்க? ஃபைட் ஃபார் a kingdom. உனக்கு கிங்டம் வேணும் இல்லையா? இல்ல ஃபைட் பண்ண அப்பதான் உனக்கு கிங்டம் அப்படின்னு சொல்றீங்களே. ஒரு புத்தி உள்ள மனிதன் இப்படி பண்ணுவேனா? நீங்களே மாத்தி சொல்றீங்களே. கிங்டம் வேணும்னு சொல்லிட்டு ஃபைட்டும் பண்ணு சொல்றீங்க, அப்புறம் எதிர்பார்க்காம உன் வேலையை பண்ணு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கன்ஃபியூஷன். ஆக்டிவிட்டி சென்சஸ் டு மீ, therefore it should be given up. அதனால நம்ம ஒரு எதிர்பார்ப்போடு பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்காங்க. அதனால நான் சண்டை போட வேண்டாமே, ஏதாவது எனக்கு ராஜ்யம் வேண்டாம், நான் ஒன்னும் எதிர்பார்க்கல, வேண்டாம் நான் சண்டை போடல. அப்ப நான் சண்டை போடாம இருக்கேன். ரொம்ப கன்ஃபியூஸ்ட் அர்ஜுனா. If one works with devotion, then how work is stopped? நாம வேலை பண்றேன் பகவானை நினைத்து அப்படி பக்தியோட வேலை பண்றேன், அப்ப வேலை தானே அப்படிங்கிறோம். அவனுக்கு அக்கர்மா இன்னும் புரியல. பகவானை நினைத்து நீ வேலை பண்ணும்போது அது செயல்பாட்டுல வரவே வராது. அது செயலின் மேல வரும்னு அவனுக்கு இன்னும் புரியல. If one works with devotion, then how is work stopped? Work doesn't get stopped. You will do the work. ஆனா என்னது? பகவானை நினைத்து பண்ணும்போது அது ஒரு ரியாக்ஷன் வராது. ஒர்க்குன்னா என்ன அர்த்தம்? ரியாக்ஷன் வர்றதுதான் ஆக்சுவலி கர்மா, அதுதான் ஒர்க். இதுல ரியாக்ஷன் வராது அப்படின்னு. யூ ஸ்பீக் இன் ரீடர்ஸ் அப்படின்னு சொல்றாரு. புதிர்கள், நீங்கள் புதிர்களில் பேசுகிறீர்கள். ரொம்ப புதிரா இருக்கு, நீங்க பேசுறது எல்லாமே புதிரா இருக்கு. ஆக்ஷன் இன்ஆக்ஷன், இன்ஆக்ஷன் இப்படி எல்லாம் சொல்றீங்க. வேலை பண்ணணும், அதுல பகவானை நினைத்து வேலை பண்ணணும்னு சொல்றீங்க. பகவானை நினைத்து வேலை பண்றதுலயும் வேலையும் பண்ண வேண்டியிருக்கே அப்படின்னு இவன் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறான். ஆனா பகவான் நீ கன்ஃபியூஸ் பண்ற என்ன அப்படின்னு. ஐ ஆம் கன்ஃபியூஸ்ட். நீங்க ரொம்ப ரீடல் போடுறீங்க, நான் கன்ஃபியூஸ்ட் அப்படின்னு அர்ஜுன் சொல்றோம். இப்ப நம்ம எவ்வளவு கன்ஃபியூஸ்ட் போக போகதான் தெரியும். எது சிறந்தது? பக்தியுடன் வேலை செய்வதா அல்லது வேலையை துரத்தலாம்? அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா 18 days கம்பல்சரி எல்லாரும் பண்ணணும். 18 days பண்ணதான் நமக்கு அதெல்லாம் புரியும். ஏன் நம்ம இன்னைக்கு மெனி திங்ஸ் எனக்கே எக்ஸ்பிளைன் பண்ண வராது, இன்னும் வரும். 15 சாப்டர்ல ரொம்பவே கஷ்டம். ஒரு மாதிரி புரிஞ்சு கொடுத்தனா வெரி குட். அது புரியறது இஸ் டிஃப்ரெண்ட், பட் டு எக்ஸ்பிளைன் இஸ் அகைன் ஒன் மோர் ஒரு சேலஞ்ச் தான். ஏன்னா அந்த புரியறதுக்கும் ஒரு அறிவோட, ஏன்னா ஈச் ஒன் இஸ் காட் டிஃப்ரெண்ட் இன்டெலிஜென்ஸ். நம்ம புரியற போல ஒண்ணுத்தான் புரிஞ்சுக்க மாட்டான், அவன் ஒரு விதமா புரிஞ்சுக்குவான். அதை எப்படி வேர்ட்ஸ்ல சொல்லணும், அதுக்கு ஒரு தனி இது உண்டு, ட்ரேட். சோ இப்ப ஓகே, இதுல என்ன சொல்றாங்க? எது சிறந்தது? பக்தியுடன் வேலை செய்வதா அல்லது வேலை திரும்பி அதே கொஸ்டின் கேட்கிறேன். 3rd சாப்டர்ல சொன்னது அதேதான் திரும்பி கேட்கணும். விச் இஸ் பெட்டர்? நான் ராஜ்யம் வேணும் சொல்லிட்டு நான் வேலை என்ன பண்ணணும்? சண்டை போடணும். அதை நான் துறக்கிறேன், என்னதான் ஒன்னும் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறோம். சோ இஸ் ஆஸ்கிங் விச் இஸ் பெட்டர், ஒர்க் இன் டிவோஷன் ஆர் ரினன்சியேஷன் ஆகும். இது ரினன்சியேஷன் ஆகும். ஒரு வேலையும் பண்ணாம சும்மா அப்படியே மெடிடேட் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணட்டுமா? இல்ல நான் பக்தியோட நம்ம இப்ப எல்லாம் சண்டை போடணும், இப்ப நம்ம எல்லாம் சண்டை போட வேண்டாம், நமக்கு சம் சர்டன் டியூட்டிஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது பக்தியுடன் பண்ணலாமா? இது ரெண்டுத்துல எது பண்ணலாம்னு சொல்லிட்டு தயவு செய்து சொல்லுங்க. ஏகம்பதா 3rd சாப்டர்ல சொன்னா போல திரும்பி இதுல இங்க ஏகம்பதா வராது, வேற எல்லாம் படிங்க மாதாஜி. யாரு? ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாஸ கர்ம யோகஸ்ச நிஷேயசகரா உபௌ அயோஸ்து கர்ம சந்நியாஸா கர்மயோகோ விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தம அப்ப இப்ப பகவான் அதாவது பதில் அளிக்கிறார். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டா எனக்கு கன்ஃபியூஷன், திரும்பி சொல்லுங்க அப்படின்னு. 3rd சாப்டர் மாதிரியே இருக்கும், ஆனா கொஞ்சம் இது என்னது பிலாசபியா இருக்கன்னா நமக்கே கொஞ்சம் புரியறது கஷ்டம் தான். ஏன்னா லெட்டஸ்ட் ட்ரை, நம்ம இருக்கிற இன்டெலிஜென்ஸ்ல படிக்கலாம். திரும்பி இந்த ஹோல் சாப்டர் முடிஞ்சோட்டு எனக்கு புரியல அப்படின்னா we can again read, absolutely no problem. மெதுவா போனா போதும், அவசரமே கிடையாது. புருஷோத்தமனாவுக்கு முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ரெண்டுமே ஒரு வகையில உட்காந்து ஒருத்தன் தாடி வளர்த்து அப்படியே உட்காந்து ஜபம் பண்ணா அவனோட இலக்கம் என்னது? கிருஷ்ணர் அடையறதுதான். நம்ம என்ன பண்றோம்? எல்லா வேலையும் பண்றோம், டைம் கிடைக்கும் போது எல்லாம் கிளாஸ் அட்டன் பண்றோம், டைம் கிடைக்கும் போது மங்களாரத்தி பார்க்கணும், டைம் கிடைக்கும் போது ஜபா பண்றோம்,
டைம் கிடைக்கும்போது பகவான் நெய்வேலி பண்ணினது சாப்பிடுறோம். இந்த மாதிரி கோயில் கண்டு போறோம். மாதாஜி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னாலே இருக்கிற வச்சு அந்த 24 மணிக்குள்ள நம்ம மேனேஜ் பண்ண முடியும் இல்லையா? அப்ப இதையும் பண்ணோம், கோயிலுக்கு போனோம், எல்லாம் மேனேஜ் பண்றோம் நம்ம. சோ வந்து அந்த மாதிரி பண்றதா, பகவானை நினைத்து இதெல்லாம் பண்ணணுமா, இல்ல ஒரு வேலை இதெல்லாம் பண்ண மாட்டேன் நான் பகவானையே நினைத்து விட்டோம் அந்த மாதிரி பண்ணணுமா? துரத்தல், தட் இஸ் கால்ட் துரத்தல். இல்ல பக்தியுடன் செயல்படுத்தல், இரண்டுமே முக்திக்கு ஏற்றதான். பகவான் சொல்ற ரெண்டுமே முக்திக்கலாம். நம்மள மாதிரி இப்ப எல்லா வேலையும் பண்ணிட்டு பகவானை நினைத்தாலும் நமக்கு முக்தி கிடைக்கும். ஒரு வேலையும் பண்ணாம அந்த மாதிரி துறந்து அப்படியே துறவி இருக்கானே அந்த மாதிரி ஸ்டேஜ் மாதிரி இருந்தா அவனுக்கு முக்தி கிடைக்கும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். யாரு கொடுக்குற இந்த தீர்ப்பு? பகவானே இந்த தீர்ப்பு கொடுக்குறார். ஆனால் ஏன் அப்படி சொல்ல? அப்ப அவளும் தப்பு பண்றான்னு இல்லை, அவ தப்பு பண்ற. தேர் ஆல்சோ டூயிங் குட் ஒன்லி. ஆனா அவளுக்கு அந்த பக்குவம் இருக்கு. நமக்கு அந்த பக்குவம் இருக்கா? நம்ம ஒரு நாள் என்ன அங்க போய் சேர்ந்து உட்காந்து நம்ம வந்து சேர்ந்துட்டேன்னா டோன்ட் வரி, கிராஸ் ரோட், ஒரு கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ளேயே 10,000 போன். போனேன், வந்தேன், உட்கார்ந்தேன், எல்லாம் நம்ம இப்ப போன் வந்த போன்ஸ்ல நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஒரு டென்ஷன். ஐயோ ரோடு என்ன அப்படிதான் இருக்கு, நம்ம காலமும் இப்படிதான் இருக்கு. ரோடு கிராஸ் பண்ணும்போது நிறைய பேர் அந்த மாதிரி வீட்டு பக்கத்துலயே வந்து கிடக்கா தெரியாதவங்க அந்த மாதிரி நிறைய கேஸ் நான் பார்த்திருக்கேன். வாக்கிங் போயிட்டு வராங்க, ரிட்டையர்ட் பர்சன் தான், ஜஸ்ட் ரிட்டையர் ஆயிருக்காங்க, டெல்லியில இருந்து வந்துட்டாங்க இங்க பாம்பேக்கு வந்து. இனிமே வந்து மாமியார் மாமனார் கூட இருக்கலாம், அதான் ரிட்டையர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பிள்ளை மாட்டு பண்ணிலாம் வந்தாச்சுங்க. அவங்க டெய்லி காலையில வாக்கிங் போயிட்டு வருவாங்க. ரொம்ப சாஃப்ட் நேச்சர் லேடி. ஒரு நாள் வீட்டுல என்ன இந்த நேரம் ஆச்சு, எப்போ இந்த நேரத்துல வாக்கிங் போயிட்டு வரணுமே, வரலையே அப்படிங்கிறது பார்த்தோன்னு பார்த்தா அப்ப இந்த ஹஸ்பண்ட் போற இந்த போயிட்டு அவர் போனோன்னு யாரும் சொன்னா இங்க ஏதோ இங்க ஒன்னும் எங்க வைஃப் எப்பவும் வருவாள் அப்படின்னு. இல்ல யாரோ தெரியாத இந்த ரோடு கிராஸ் பண்ணும்போது விழுந்திருந்தாங்க அப்படின்னு. அப்படியா? இப்ப இவருக்கு யாருன்னே புரியல. சரி கேட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரன் சொல்றேன், ஆமா ஆமா இங்க விழுந்தாங்க, பக்கத்துல இங்க யாரோ விழுந்தாங்களா? ஆமா விழுந்தாங்க, நாங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னு. ஓ யாரு தெரியலையே? அப்போ அவருக்கு தெரியாது, நம்ம மனைவியே தெரியாது. சரி யாரும் ஒன்னும் சொல்றாங்களே அப்படின்னு அங்க தெரியும் இல்லைன்னு போனார். அங்க போய் கட்டுனா இல்ல இது வந்து ரோட்ல நடந்ததுனால இந்த கேஸ் ஆயிடுச்சு, போலீஸ் அதனால எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல கொண்டு அங்க போனார். பார்த்தா அவருடைய மனைவி நார்மலா இருந்த லேடி ஜஸ்ட் வாக்கிங் போயிட்டு வரேன், தினமும் தான் போறேன். ஆனா ரிட்டையர் ஆயிட்டு வந்திருக்காங்க, வந்து 1 மாசம் 2 மாசம் தான் ஆயிருக்கு. இந்த மாதிரி போவாங்க நம்ம எதிர்பார்ப்போமா? வெளியில போனோம்லாம் திரும்பி வரமாட்டான்னு டென்ஷன் உட்கார முடியுமா? போனோம் வருவோம் அப்படின்னாலே நினைப்போம். காலமே அந்த மாதிரி மாறி போயிடுச்சு. அப்போ துறவு மேற்கொள்றவர்கள் எவ்வளவு இது இருக்கணும், மனசு கட்டுப்பாடு இருக்கணும் இல்லையா? அவங்க அந்த ஆள் இருக்கானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியக்கூடாது. அவனும் வந்து கண்டுக்க மாட்டான். நான் துறவு மேற்கொண்டு வந்தாச்சு, அப்ப என்னோட நினைவெல்லாம் எங்க இருக்கணும்? பகவானு தான் நினைக்கிறோம். ஒரு செகண்ட் நம்ம வீட்டுல மனைவியை பத்தியோ மக்களை பத்தியோ நினைக்க கூடாது. அதுதான் ஆக்சுவல் துறவு. சோ என்ன சொல்றாரு பகவான்? அதனாலதான் பகவான் சொல்ற ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணா விச் இஸ் பெட்டர். நம்ம வீட்லயே இருந்துட்டு பகவானை நினைத்து எல்லா வேலையும் பண்ணி அந்த மாதிரி இருக்கிறது தான் பெட்டர் அப்படிங்கிற. ஏன்னா அவருக்கு தெரியும் நமக்கு அந்த பக்குவம் இல்லைன்னு. இருக்காங்க சில பேர் பக்குவப்பட்டு இருக்காங்க, அவங்க பண்றாங்க, அவங்களால முடியும், நம்மளால முடியாது. சோ பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும் சொல்லிட்டு அவரே தீர்ப்பு வழங்கிட்டார். அதனால நாளைக்கு எல்லாரும் சன்னியாசம் தான் பெஸ்ட்னு போயிடாதீங்கப்பா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதுல ரொம்ப அந்த இது இருக்கு, பிலாசபி இருக்கு இல்லையா? அப்ப நிறைய ஸ்லோகான்னு வராது, இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஓகே, 3ஆவது சாப்டர்ல என்ன கொடுத்துருக்கு? ரினன்சியேஷன். இவெல்லாம் வந்து மாயாவதி பிலாசபி, தட் இஸ் அத்வைதா பிலாசபி. அத்வைத்தால என்னன்னாக்கா எல்லாமே இது பிரம்மன், எல்லாமே என்ன ஜெகன் மித்யா, இது ஆத்மாதான் சத்தியம், பாக்கி ஜெகன்னா என்னது மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் ஆல் மித்யா. மித்யான்னு என்ன அர்த்தம்னா பொய். அப்ப நாங்க என்ன பாக்குறோமே அப்படின்னா நீ பாக்குற கரெக்ட். சோ நீ இப்ப தூங்க போகும்போது நீ ஒரு சொப்ன லோகத்துல இருக்கியா, அதுதான் நிஜம் உனக்கு தோன்றதே. அமெரிக்கா போன, எங்க ட்ரெயின்ல போன, அது பண்ண இது பண்ண, அது நிஜம் தோன்றதே. அப்போ இந்த உலகம் என்னது? பொய். இப்ப உனக்கு என்ன தோன்றது? இந்த உலகம் தான் நிஜம் தோன்றது. சொப்ன உலகத்துல நீ பார்த்தது பொய்யும். சோ இட் இஸ் ஆல் டிபெண்டிங் ஆன் யுவர் கான்சியஸ். நீ என்ன கான்சியஸ் லெவல்ல இருக்கு. இதெல்லாம் அத்வைதிக் பிலாசபி, இதெல்லாம் நமக்கு புரியாது. நம்மளாம் அது ஒழுங்கா பகவான் உருவத்தை வச்சு ஹரே கிருஷ்ண நாமஜம் சொல்லி அவருக்கு உணவளித்தோமா, அவரை பத்தி கீர்த்தனம் பாடினோமா, அவரை வந்து தொழுதோமா, அவருக்கு மாலை சாத்தினோமா, அந்த மாதிரி பக்தி தோண்ட நம்ம இருப்போம். விச் இஸ் த சிம்பிளஸ்ட் வே டு அட்டைன் காட். அவளும் தேர் ஆல்சோ அட்டைனிங் காட். பட் இந்த மாதிரி பிலாசபிக்கலா ஒரு ஞானத்தோட அவளும் வந்து பேசுவான். அவளோட ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். சோ அது அவளுக்கு என்ன பேருன்னா அவளை மாயையில சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா எழுதுவார். சோ தேர் ஆர் மாயாவாதி சன்னியாசி. தே டு ரினன்சியேஷன். அவெல்லாம் மெடிடேட் பண்ணுவான், ஒண்ணும் இல்லாம அப்படியே பகவானே நினைத்து மெடிடேட் பண்ணுவான். ஃபார் ஹவர்ஸ் டுகெதர் தே வில் சிட் லைக் தட். நம்மளால இருக்க முடியாது, நம்ம கண்ணு காது மூக்கெல்லாம் ஆடணும்னு தோணும். அதனால நம்ம இப்ப இஸ்கான்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்படி ஆடுறாங்க பாடுறாங்க, ரொம்ப ஹாப்பியா இருப்பா. ஆனா கண்ணு காது மூக்கெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தான் அந்த காது கண்ணு மூக்கெல்லாம் இருக்கு. ஒன்லி அப் டு சேனலைஸ், அதுதான் பண்ணமே தவிர எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி
அது வந்து பண்ணோம்னா நம்ம ரொம்ப முடியாத காரியம். அதுக்கு யாரால பண்ண முடியும்? அவ்வளவு பக்குவப்பட்டவர்களால தான் முடியும். அது நமக்கு முடியாது. ஏன்னா நம்மளாம் இன்னும் பேபி ஸ்டெப்ல தான் இருக்கும், பேபி ஸ்டேஜ்ல தான் இருக்கும். சோ இது என்ன கொடுத்துருக்க? மாயாவதி சன்னியாசி தான் அத்வைத்திக் பிரின்சிபல். அத்வைத்தம்னா இது ஒரே இதுதான். நான் வந்து அகம் பிரம்மாஸ்மி, நான் வந்து இறந்தப்பட எனக்கு ஐ அண்ட் பிரம்மன் பிகம்ஸ் ஒன். நான் அப்படி ஐக்கியமாயிடு. இந்த ஐயப்பா கோயில் எல்லாம் எழுதியிருப்பான். அகம் பிரம்மாஸ்மி, நான் அகம்னா நான், பிரம்மா அஸ்மி நான் பிரம்மன் இணைந்து விடுவேன். நான் பிரம்மத்து கூட இணைந்து விடுவேன். நம்ம பிலாசபி அது கிடையாது. என்ன இருந்தாலும் அங்க கடவுள் இருக்கதா இருக்கார். நீ வந்து கடவுளுக்கு தகுந்தா போல ஈக்குவல் எல்லாம் இருக்க முடியாது. அம்மாவோட வயத்துக்குள்ள குழந்தை உருவாருது, அதுக்கப்புறம் குழந்தை வெளியில வருது, குழந்தை வளருது, அம்மாவும் குழந்தையும் சேர்ந்து விடுறாளா? இல்லை, அதுல செப்பரேட் ஆயிடுது. அப்புறம் அம்மா தனியே, குழந்தை தனியே தான். அந்த பிலாசபி நம்ம பிடிக்கணும். இட்ஸ் a simple way of understanding. அப்போ நம்ம கடவுளோட குழந்தைகள் தான். கடவுள் இருப்பார், எப்பவுமே இருப்பார். நம்மளும் குழந்தை, அவரோட குழந்தையாவே நம்ம இருப்போம். அவரோட குவாலிட்டி இருக்கும். ஆனா பட் we cannot merge with the Lord. We can never become that. ஈவன் இது முக்தி கிடைச்சு பகவான் உலகத்துக்கு போனாலும் அங்கேயும் நம்ம சேவை தான் பண்ணணும். பகவானோட கீர்த்தனம் பாடணும், அவர் நம்ம முன்னாடி இருப்பார், அவருக்கு கீர்த்தனம் பாடணும், பஜனை பண்ணணும், அவரை வந்து புகழ்த்தி இதெல்லாம் பண்ணதான் பண்ணணும். But Mayavadi philosophy, they don't do that. Needs prayer purification by prescribed duties. அவளுக்கு certain duties உண்டு. அதெல்லாம் பண்ணி முடிச்சப்பறம் தான் அவளுக்கு வந்து இந்த லெவலுக்கே வர முடியும். நம்மளோட என்னது? process itself purifies. இஸ்கான்ல வந்துட்டால ஒண்ணுமே தெரியாது. இஸ்கான்ல ஜாயின் பண்ணி என்ன ஒண்ணுமே தெரியாது. யாரோ சொன்னா வந்தோம், ஏதோ வாட்ஸ்அப்ல வந்தது, நான் வாட்ஸ்அப்ல வந்துட்டு தான் ஜாயின் பண்ணி ஒண்ணும் தெரியாது. அப்புறம் நுழைஞ்சு பார்த்தா அப்படி ஏதோ பாதை போயிட்டே இருக்கு, எழுத்து போயிட்டே இருக்கு. இது அப்ப என்ன பியூரிஃபை ஆண்டே இருக்கும். நம்ம பண்ண we become purified. You don't need a pre-qualified. நீ இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்பதான் you are eligible to enter. அந்த மாதிரி நமக்கு கிடையாது. The moment you come inside ISKCON என்னது, நீங்க வந்து கிருஷ்ணருடைய பக்தர்கள், நீங்களாம் வைஷ்ணவா, பிராமன்ஸ் கூட கிடையாது, எல்லாரும் வைஷ்ணவா. அந்த ஒரு தகுதி வந்துடும். அப்புறம் 5 புள்ளி இது வந்து 3வது சாப்டர்ல கொடுத்துருக்கு. அப்புறம் 5.2ல கொடுத்துருக்கு, சிம்பிளி ஞானா இஸ் இன்சஃபிஷியன்ட் ஃபார் லிபரேஷன். அவளுக்கு வந்து ஒன்லி ஞானம் மாத்திரம், ஞானம் வேணும் அவளுக்கு. They are more into ஞானா. என்ன கொடுத்துருக்கா தெரியாது. சிம்பிளி ஞானா இன்சஃபிஷியன்ட் ஃபார் லிபரேஷன். இங்க இருந்து ஆக்ஷன் இஸ் மஸ்ட். அவளுக்கு ஆக்ஷன் வேண்டாம். ஆக்சுவலி சஃபிஷியன்ட், இங்க வந்து சஃபிஷியன்ட். ஆக்சுவலி ஐ திங்க் அதை நான் ஒரு ரெஃபர் பண்றேன். 5.2 இருக்கா இங்க இருக்கு. ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறேன். இது மிஸ்டேக்கா பார்த்துக்கிறேன். உங்களை டீப்பாலாம் நான் முன்னாடி பார்க்கலையே. ஹரே கிருஷ்ணா. 6வது லெவலில் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. 5.2 Personality of order replied, renunciation of work and work in devotion are both good for liberation. But of the two, work in devotional service is better than renunciation of work. அதுல எங்க ஞானம் எங்க போனது? I'll just find out. Actually, அப்படி கிடையாது. Therefore, jnana or knowledge that one is not in this material body but spirit soul is not sufficient for liberation. கொடுத்திருக்காங்க. Therefore, ஞானம் என்னது? ஞானம் knowledge that one is not this material body but spirit soul. நம்ம வந்து உடல் இல்லை, நம்ம ஆத்மா. அந்த ஞானம் மாத்திரம் இருந்தா போராதான். One has to act in the status of spirit soul. Otherwise, there is no escape from material bondage. Action in Krishna consciousness is not therefore action on the fruitive. So அதுதான் நம்ம அந்த மாதிரில இருக்கும். See, என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஞானம் இருந்தா போறாது. ஆனா இவ என்ன பண்றாங்க, ஒரு ஞானத்தை தான் வச்சுட்டு இருக்கா. இந்த டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது அவ அந்த மாதிரி தான் நினைக்கிறா. பட் நம்ம என்ன நினைக்கிறோம், ஒன்லி ஞானம் இருந்தா பத்தாது, நம்ம ஆக்சுவலி அந்த மாதிரி இருக்கணும், பக்தியை காட்டணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். இவங்க என்ன நினைக்கிறாங்க, சிம்பிளி ஞானம் இருந்தா போதும் லிபரேஷனுக்கு. நான் எரேஸ் பண்றேன். அப்ப அப்படியே அந்த காப்பி பண்ணி போட்டுட்டா. பட் பிரபுபாதா says this, simply ஞானா is not sufficient for liberation. Action also has to be performed. அவர் எழுதினதை யாரோ அப்படி பிரிச்சு எழுதிட்டா, தெரியாம எழுதிருக்கேன். அந்த இன்னும் எடுத்துக்கணும். அவங்க அப்படி நினைக்கிறாங்க, ஒரு ஞானம் வந்து எனக்கு டிபேட் பண்ணி ஐ காட், பிகாஸ் அந்த இதுல அந்த புராணத்துல எதிர்க்கு, இந்த ஸ்கந்தத்துல எதிர்க்கு, இந்த இது இருக்கு, ஐ ஒன் அப்படின்பாங்க. நம்ம அப்படியெல்லாம் கிடையாது. ஞானம் இருக்கட்டும், ஆக்ஷனும் காட்டணும். என்ன ஆக்ஷன்? பக்தி. பக்தி வந்து ஆக்ஷனாலதான் காட்ட முடியும். பகவான் எல்லாம் நான் ஸ்லோகம் எல்லாம் கடற்கடலாம் சொன்னேன், ஐயோ ஹாப்பி அப்படின்னா அவர் இல்லம்பர். எனக்கு ஒரு பாய் தண்ணி குடுத்தியா, நீ ஏன் முஸ்கின் இருக்க, எனக்கே காலையில என்னன்னு மங்களாரத்தி பாத்தியா, என்ன மூஞ்சியே பாக்கலையே, நீ 8 மணிக்கு தானே எந்திக்கிற, அப்புறம் விரதம் இருக்கிறதே கிடையாது, கிளாஸ் நினைச்சா 3 இருந்தா நீ அட்டன் பண்ற, அப்புறம் என்ன உனக்கு பக்தி? அப்படிதான் ஃபர்ஸ்ட் பக்தி தான் கேட்பார். He wants only bhakti. Krishna needs only bhakti. So must act in status of soul. Soul என்ன எதிர்பார்க்கறது? பகவான் இடத்தில் இணையத்துக்கு பார்க்கறது. ஸோ நம்ம
சோலுக்கு என்ன ஹாப்பி தருதோ அதுதான் நம்ம பண்ணணும். சோலுக்கு என்னது பகவான் இடத்தில் இணையணும். அதுக்குள்ள மாதாஜி இன்சபிஷியன்ட் ஃபார் லிபரேஷன் போட்டுருக்காரு, அது போட்டிருக்கு மாதாஜி. முக்தி அடைவதற்கு ஞானம் இதுதான் மட்டும் போதுமானதல்ல. மாதாஜி நான் என்ன சொல்றேன், பிரபுபாதா என்ன எழுதியிருக்காருன்னா, சிம்பிளி ஞானா இஸ் இன்சபிஷியன்ட் ஃபார் லிபரேஷன், ஆக்ஷன் இஸ் மஸ்ட் எழுதுற கண்டினியூஷன். யாருக்கு சொல்றாரு? நமக்கு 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 அதுதான். அப்ப இதுல போட முடியாது இல்லையா? இப்ப மாயாவாதிக்கு இன்சபிஷியன்ட் சொல்ல மாட்டேன், அவளுக்கு அதுதான் சபிஷியன்ட். அவளுக்கு பக்தி கிடையாது. when you differentiate you have to write correctly. யார் எழுதியிருக்காங்களோ அது அப்படியே அந்த பர்பட்ல இருந்து எழுதி இப்படியே காப்பி பண்ணிட்டான். ஓகே ஓகே ஓகே, புரியுது இல்லையா? மாயாவாதி பிலாசபில என்னது, அவங்க பக்தி எல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு ஞானம் இருந்தா போரும். அப்ப நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது you have to write the correct words here. ஒர்க் இன் டிவோஷன் என்னது, எஸ் நமக்கெல்லாம் இப்படி வைஷ்ணவ சன்னியாசி நம்ம எல்லாம் எப்படின்னா வெறும் ஞானம் இருந்தா போராது, ஆக்ஷனும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதினதா அவ கரெக்டா இது இப்படி இங்க போட்டுட்டா. அப்படி போடக்கூடாது. they have to write sufficient. அவங்க அப்படி நினைக்கிறாங்க, மாயாவதி நினைக்கிறாங்க வெறும் ஞானம் இருந்தா போதும். இங்க அப்படி கிடையாது, ஒன்லி ஞானம் இருந்தா போறாது, you have to work also, you have to do service to the Lord. அதனால நம்ம தான் சர்விட்டர் ஆஃப் த லார்ட். சர்விட்டர் என்னது நம்ம அதுக்கு என்ன பேரு மறந்துட்டேன், வேர்ட்ஸ் மறந்து வரும். அப்புறம் இதுல என்ன இருக்கு, ரிஸ்க் ஆஃப் ஃபால்டும். கொஞ்ச நாளைக்கு பண்ணலாம், அதுக்கப்புறம் there is always chance of falling down. போர் அடிக்கிறது. இன்னும் அவள்கிட்ட எல்லாம் கேட்டோம்னா there is no மங்களாரத்தி. அவளுக்கெல்லாம் மங்களாரத்தி அட்டென்ட் பண்ணோம், இது இருக்காது. பண்ண மாட்டான்னு கிடையாது, பண்றவா பண்ணுவா. பட் அந்த கல்ச்சரே கிடையாது. நமக்கு என்னது, ஐயோ பகவான் இருக்காரு, பகவான் காலையில இருந்து நம்மளுக்கு திறந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு வெயிட் பண்றாரு. ஆனா நான் தூங்கிட்டு இருக்கேன். ஐயோ அது எப்படி, எனக்கு எந்த பகவானை பார்க்கணும், நான் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும், பகவானோட கீர்த்தனை சொல்லணும். அவளுக்கு அப்படி இல்லை, அவள் ஜஸ்ட் கண்ணை மூடிட்டு மெடிடேட் பண்ணுவா. கோயில வந்தா கண்ணை முடிப்பா. கோயில வந்து கண்ணை மூடிட்டு மெடிடேட் பண்ணது வீட்லயே பண்ணலாமே. கோயில வந்தோம்னா பகவானை அனுபவிக்கணும். பகவானுக்கு அழகா அலங்காரம் எல்லாம் பண்ணிருக்கா. அங்க போயிட்டு கண்ணு நிறைய பேரை பார்த்திருக்கேன், கோயில வந்து இப்படி பாருப்பா. யூஸ் இல்லையா? ஒரு கோயில்ல வந்துட்டு அவரோட அலங்காரம், அந்த கோயில்ல இருக்கிறது எல்லாம் பார்த்து அனுபவிக்கணும். அங்க வந்து மெடிடேஷன் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுல தனியா இருக்கும்போது மெடிடேட் பண்ணலாம். ஓகே, அப்ப இதுல வந்து ரிஸ்க் ஆஃப் ஃபால்டும் நிறைய இருக்கு. ஏன்னா அது வந்து புலன்கள்லாம் வந்து ரொம்ப அடக்கி ஒடுக்கி இப்படி பண்ணும்போது அது புலன்கள் ஒரு நாளைக்கு செதறிடும். கண்ணு சொல்லும், ஐயோ நான் வெயிட் பண்றேன் ஏதோ நல்ல பொருளை பாக்குறதுக்கு. காது சொல்லும், பொறும் எவ்வளவு நாளைக்கு நான் பொறுத்து இருக்கிறது. நமக்கு சொல்லுவேன், நான் சாப்பிடணும் நல்ல சாப்பாடு. நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல எப்படி, நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடு, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நீயே சாப்பிடு. கண்ணு என்ன சொல்லணும், அழகா இதெல்லாம் பார்க்கலாமே, கிருஷ்ணரை அழகப்படுத்தி நீ நல்லா ஆனந்தப்படே. உனக்கு அந்த சில்க் பிடிக்கலாம், பகவானுக்கு சாத்திட்டு அந்த அழகை பாரு. அவரை காது என்ன சொல்லணும், அந்த மியூசிக் ரொம்ப பிடிச்சது, அந்த மியூசிக்கே கிருஷ்ணாவோட இதை சாங்ல போட்டு நீ அந்த மியூசிக் பாடு, அழகா இருக்கும். அப்ப அந்த காது அந்த இனிமையை வந்து அனுபவிக்கும். அதனாலதான் ஆடுறாங்க பாடுறாங்க. there's no restriction of your senses in ISKCON. ISKCON எனக்கு கிருஷ்ணா கான்சியஸ். பட் இது வந்து துவைதா பிலோசபி. துவைத்தானா ரெண்டு, கடவுள் ஒருத்தர் நாம ஒருத்தர், அப்படிதான் இருக்கும். இங்க வந்து ரிஸ்க் ஆஃப் ஃபால் டவுன், இங்க சக்சஸ் கேரண்டி. கண்டிப்பா நமக்கு வந்து இதுல இருந்து விடுதலை பெற்று நம்ம வந்து போய் விடுவோம். என்ட்ரன்ஸ் இன்டு காட்ஸ் கிங்டம் இஸ் 101% கேரண்டி. ஏன்னா பகவான் சொல்றாரு நிறைய இதுல இன்கம்ப்ளீட் ரினன்சியேஷன். இது வந்து துறவு வந்து முற்று பெறும்னு சொல்லவே முடியாது. இது இன்கம்ப்ளீட். என்னன்னாக்கா பிரம்மன் ரியலைசேஷன் தான். பிரம்மனுக்கு அப்புறம் நம்ம சூரியனோட இது சொன்னோம் இல்லையா, திரும்ப சொல்றேன். சூரியனுக்கு வந்து 3 விதமா வந்து பிரிச்சு, இதெல்லாம் பிரபுபாதோட எக்ஸ்பிளனேஷன் தான். சூரியன் கதிர்கள் வருது. ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து சூரியன் நல்லா உதிச்சப்பறம் தான் வெளிச்சம் வருதா இல்லை, ஒரு மாதிரி 5:30 மணி 6 மணிக்கே ஒரு வெளிச்சம் வரும். சூரியன் வந்தாச்சு பார்த்தா சூரியன்னா கண்ணுக்கு தெரியாது, ஆனா வெளிச்சம் வரும். அதுதான் வந்து பிரம்மன். கடவுளுடைய வந்து கடவுளுக்கு இந்த ஹேலோ காட்டுறா இல்லையா, கடவுள் வந்து ஒரு போட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னா பகவானோட தலைக்கு முன்னாடி இப்படி ஹேலோ இருக்கும். எல்லா கடவுளோட போட்டோலயும் இருக்கும். அப்படின்னா என்னது, கடவுள் அப்படி ஜோதிமயம். அவர் வந்து நின்னார்னா 1000 சூரியன்கள் வந்தா எப்படி வெளிச்சம் இருக்குமா அப்படி இருக்குமா. அப்ப அவரோட இதுல இருந்து வருது, இந்த வெளிச்சம் வருதுதான் வந்து பிரம்மன். மாயாவதி பிலாசபி, தட் இஸ் அத்வைதி பிலாசபி என்ன சொல்றான், அதுதான் கடவுள். நாங்க ஐக்கியமாயிட்டோம், எண்ட் ஆஃப் தியர் சாப்டர். நம்ம அப்படி இல்லை, தட் இஸ் ஒன்லி பிரம்மன் பிளாட்ஃபார்ம். தட் இஸ் கதிர்கள் வரும், இது சூரிய வெளிச்சம் வருது. அப்புறம் பார்த்தா சூரியன் உதயம் மாறுது, ஒரு சின்ன ஒரு டிஸ்க் காண்றது இப்படி. அது என்னது, பரமாத்மா லெவல். அவளுக்கு அதை பத்தி தெரியவே தெரியாது, ஆல்ரெடி கான் ஓவர். அவெல்லாம் முக்தி பெற்றாச்சுன்னு சொல்லிட்டு அங்கேயே நிறுத்தினாச்சு. நம்ம அப்படி இல்லை. அதுக்கப்புறம் பரமாத்மா லெவல். அதுக்கப்புறம் இன்னும் உள்ள உங்களுக்கு இது எப்படி தெரியும் அப்படின்னா லெவல் 1 பண்ணுவோம், திரும்பி புரியும். there are 3 ways of understanding God. இது ரியலைசேஷன், பகவான் ரியலைஸ் பண்றதுக்கு 3 இது படிகள் உள்ளன. ஒன்று வந்து பிரம்மன், அடுத்தது பரமாத்மா, மூன்றாவது கடவுள். அப்ப இது வந்து பரமாத்மா. சோ இது வந்து இந்த டிஸ்க் காணும், கொஞ்சமா அப்படி காணும். அப்புறம் அது பெருசா ஆயிட்டு வரும்.
நான் அதுதான் சூரியனா இல்லை, அதுவும் சூரியன் கிடையாது, அது ஒன்லி வட்டம் தான், சூரியனோட வெளியில உள்ள வட்டம். இன்னும் இருக்கு, சூரியன் இனிமேதான் வரப்போற. இந்த சூரியன் நல்லா வரும்போது கண்ணு பூச ஆரம்பிச்சிடும். then you cannot see sun, that is actual sun. அதுதான் கடவுள், அதுதான் God realization. So that, what are we aiming at? Not that ஒளி, not that Brahman, no. அதையும் தாண்டி பரமாத்மாவா, நோ, அந்த வட்டமும் கிடையாது. நம்ம அதையும் தாண்டி ஊடுருவி கிருஷ்ணரோட இதுல போறதுக்கு நம்ம பார்க்கணும். கிருஷ்ணரோட கோலோக பிருந்தாவனம். நம்ம இதெல்லாம் வந்து 8th சாப்டர் இன்னும் நல்லா போகும். சோ இதெல்லாம் இவால்வ் என்னன்னா பிரம்மன் அப்புறம் என்ன மாத்தாச்சு? பரமாத்மா. இல்ல பிரம்மன் பகவான் பரமாத்மா தானே? பிரம்மன் பரமாத்மா பகவான். ஓகே, பிரம்மன் பரமாத்மா பரமாத்மேதி பகவான் இதி சப்ததே. அந்த இது லாஸ்ட் பரமாத்மா இல்லையா? செகண்ட் தான் பரமாத்மாவா? செகண்ட் பரமாத்மா இதான் நான் சொன்னேனே. பாகவதத்துல அந்த ஸ்லோகம் வருமே மாதாஜி, பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்ததே அப்படி வரும். என்ன அது நம்பர்லாம் தெரியாது எனக்கு, நம்ம நாளைக்கு படிக்கலாம், நாளைக்கு பாகவதம் படிக்கலாம். ஓகே, அது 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 நிலை காட்டிட்டான். எப்படி நிலையில நம்ம வந்து இம்ப்ரூவ் ஆகி போறோம். கடைசியில இது பகவான் தான் நிலைதான் உயர்ந்த நிலை. அதுலதான் நம்ம வந்து எய்ம் பண்ணிட்டு இருக்கோம். இவாள்லாம் அப்படி இல்லை. இவ வந்து ஃபர்ஸ்ட் இதுலயே they feel happy, they get renunciation, but it is incomplete renunciation. நம்மளோட எப்படி complete renunciation to use everything for Krishna அப்படின்னு. அப்புறம் என்னது திரும்பி 5வது சாப்டர்லயே போட்டுருக்கு. இப்போ இன்னைக்கு படிக்க போறோம். அதுலதானே ஃபைண்ட் த ரூட். அப்ப இதோட ரூட் என்னது? விஷ்ணு தான். விஷ்ணுனா கிருஷ்ணரோட ஒரு அவதாரம் தான் விஷ்ணு. அந்த ரூட் என்னது? பகவான் தான். அந்த ரூட்ல இருந்து தான் எல்லாம். அப்படி நம்ம இப்ப தண்ணி ஊத்துறோம், ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறோம், ஆஹா இந்த ரோஸ் ரொம்ப நல்லா வளருதுன்னு சொல்லிட்டு ரோஸ்க்கு மாத்திரம் தண்ணி ஊத்துறோமா? கிடையாது. நம்ம வந்து அந்த மண்ணில தான் போடுறோம். அந்த மண்ணுங்கிறது யாரு? ரூட்டுங்கிறது அந்த பிகாஸ் ரூட் இஸ் ரூட் என்னது? கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணர்ல இருந்து தான் இப்படி ஃப்ரூட் வரும், ஃபிளவர் வரும், லீஃப் வரும், பிரான்சஸ் அப்படி எல்லாம் வரும். சோ ஃபைண்ட் த ரூட். அந்த ரூட் காஸ் என்னது? எல்லாத்துக்கும் ரூட் காஸ் சொல்றோமே. ஏதோ ஒரு வியாதி வந்தது, ஏதோ வந்து ஏன் உனக்கு அடிக்கடி ஒரு சளி வருது, என்ன கண்டுபிடிக்கலாம். சரி, மருந்து சாப்பிட்டு குணமாயிடும். பட் அடிக்கடி உனக்கு வருது, லெட் அஸ் ஃபைண்ட் த ரூட். என்ன அப்படின்னா, ஓ நீ ராத்திரி ஏதோ இருக்கலாம், ராத்திரி நீ தயிர் சாதம் நிறைய சாப்பிடுவோம், அது ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த தயிர், இல்ல ஏதோ இருக்கலாம், சம்திங் விச் கேன் ட்ரிகர் தட் கோல்ட் வில் கம், அப்படி இருக்கலாம். சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கெல்லாம் தயிர் சாதம் இல்லாம முடியாது, ராத்திரி இருந்தாலும் சரி. அதுதான் சைனீஸ் சாப்பிட்டாலும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்ல எல்லாம் அப்படிதான். சோ இதுவே என்ன சொல்றாரு, ஃபைண்ட் த ரூட். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு? பகவான் தான், கிருஷ்ணர் தான். இவ என்னது? ஃபைண்ட் த ரூட் விஷ்ணு. அது என்ன கொடுத்தது டிஃபரன்சியேஷன்ல அவ வந்து ஃபைண்ட் பண்ணுவான். சரி, அவளை ஞானம் இல்லையா, ஞானத்தால கீப் ரிசர்ச். நம்ம என்னது தெரியும், ரூட்டு தான் பகவான் தெரியும், ரூட்டுக்கு தண்ணி ஊத்தும், அவ்வளவுதான். தட் இஸ் எண்ட் ஆஃப் இட். அதுக்கப்புறம் அது பழம் வருமா, இது காய் வருமா, கனி வருமா, அதெல்லாம் பகவான் பார்த்துப்பாரு. நம்ம விட்டுறோம். நம்மளோட டியூட்டி இஸ் ஒன்லி டு சர்வ் ஹிம். நம்ம வந்து சர்வீட்டர் ஆஃப் த லார்ட். தாசானு இப்ப வேர்டு வந்து தனிக்கு நம்ம எல்லாம் யாரு? தாசானு அப்படின்னா என்னது? பகவானுக்கு ஒரு தாசரா இருக்கா இல்லையா, அவரோட தாசர் யாரும் இருப்பாங்க, அவரோட தாசர். அது மாதிரி தாசன். அந்த கடைசியில் இருக்கிற தாசனுக்கு நம்ம வந்து தொண்டு புரியணும். அந்த தொண்டு புரிஞ்சு அவர் வந்து இன்னும் அவரோட ஆச்சாரியம் பண்ணி கிருஷ்ணனை போய் சேரும். நம்ம ஒரேடியா கிருஷ்ணர் பண்றோமோ இல்லையோ, நம்ம இம்மிடியேட் பாஸ் யாரு? பாஸ்னா ஆன்மீக குரு யார் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம சேவை புரியும். நம்மளுடைய கல்ச்சரே என்னன்னாக்கா, அதனாலதான் ஹம்பிளா இருப்பாங்க. இஸ்கான்ல பார்த்தா எல்லாரும் ரொம்ப ஹம்பிளா இருப்பாங்க. இன் ஜெனரல் அப்படி இருக்கணும். இல்லைன்னா தென் தே ஆர் நாட் அ ட்ரூ வைஷ்ணவா. ஏன்னா அந்த ஹம்பிள் ஃபர்ஸ்ட்லயே சொல்லி கொடுத்துருவா ஹவு டு பி ஹம்பிள். அப்ப யாரு ஹம்பிளா இருப்பா? ஒரு இப்ப நம்ம வீட்டுல வேலைக்காரா இருக்கானா, வாமா என்னமா இந்த நேரத்துக்கு வந்த அப்படின்னா, இல்ல நமஸ்காரமா அப்படின்னு வந்துட்டு எங்க பண்ணுவா? நம்ம சோஃபால உட்கார மாட்டான், கீழேதான் உட்காந்துப்பான். வேலைக்கார என்னதான் அவ வீட்டுல எல்லாம் பெரிய வீடா இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா பிகாஸ் she or he is our வேலைக்காரன் ஆர் டிரைவர் யாரானாலும் they will prefer to sit. இல்ல ஒரு ஸ்டெப் கீழே உட்காந்துப்பான். நம்ம கொஞ்சம் ஒரு இதுல உட்காந்தோம்னா சின்ன ஸ்டூல்லே தான் உட்காந்துப்பான். ஏன்னா அந்த சர்வீட்டர். நம்மளும் அப்படிதான். ஒரு பாஸ், இப்ப நம்ம வேலைக்கெல்லாம் போறோம் அப்படின்னா இவர் பாஸ் இம்மிடியேட்டா எழுந்திருப்போம். சோ அந்த லெவல்ல தான் நம்ம இருக்கணும். அந்த ஒரு மரியாதை கொடுக்குறதுல. இதுல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஞானத்தால அவ வந்து they will try to understand. So they will try to find the root. ஓகே, அப்புறம் இது வந்து process is to detach from matter. எல்லாத்தையும் டிட்டாச். ஒன்னும் அனுபவிக்க கூடாது, கண்ணால ஒன்னும் பார்க்க கூடாது. நோ ஐ கெட் டிஸ்டர்ப். எல்லாம் என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணிடும். அப்ப நான் முந்தி பகவானை தான், பிரம்மனை தான் அப்படி இது பண்ணணும் அப்படின்னு. நமக்கு அப்படி இல்லை. பி அட்டாச் டு எல்லாம். கண்ணையும் யூஸ் பண்ணு, காதையும் யூஸ் பண்ணு, வாயும் யூஸ் பண்ணு. ஆனா என்னது? சேனலைஸ் இட் டு கீப் கிருஷ்ணா ஹாப்பி. அப்படி நம்ம பாருங்க. அப்புறம் என்னது? நோ ஹாப்பினஸ். இங்க வந்து ஹாப்பினஸ் கிடையாது. இங்க நம்ம முடிக்கலாமா? ஓ 10 மணி இது பண்ணிட்டு முடிச்சிடும்.
இங்க வந்து ஹாப்பினஸ் வராது. ஏன்னா ரொம்ப சீரியஸா they will be just doing that. ஹாப்பினஸ் வந்து ஓ நீ என்ன இப்போ பௌதிக உலகத்துல ரொம்ப ஆனந்தப்பட ஆரம்பிச்சிட்டியா, பகவான் மேல தியானம் இல்லையா அப்படின்லாம் சொல்லுவா. நமக்கு அப்படி இல்லை. ஆடலாமே பாடலாமே, அது ஹாப்பினஸ் கொடுத்ததா. பகவானை நினைத்து என்ன வேணா பண்ணலாம். brings happiness. நம்ம என்ன பண்ண இன்னும் ஹாப்பினஸ் தான் கூடும். சென்சஸ் ரெஸ்ட்ரிக்டட், cannot relish transcendental devotional service. எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன். அப்போ உன்னத்தையும் அனுபவிக்க முடியாம எல்லாம் கண்ணு காது மூக்கு எல்லாம் இந்த 5 குதிரைகளும் அப்படி கட்டி போட்டிருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அவளுக்கு. நமக்கு அப்படி இல்லை. எல்லா சென்சஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணும். கண்ணு அழகா பார்க்கும், காது கேட்கும். அப்படி நம்ம வந்து நல்ல விதத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு சேனலைஸ் பண்ணணும். கிருஷ்ணா அதெல்லாம் பார்க்காதே, பிக்சர் போர்டு அதெல்லாம் என்னது இருக்காது. இன்னும் ரஜினிகாந்தோட எல்லாம் அதெல்லாம் பார்க்காதீங்க. கிருஷ்ணனோட இதை விக்கிரகத்தை பாரு. மூக்கு என்னது துளசி பாபா வந்து ஆஃபர் பண்ண அந்த துளசியோட பிரசாதமா கொடுக்குறதுலையே அதை நுகர்ந்து பாரு. வாய் பிரசாதத்தை சாப்பிடறதுக்கு அது அனுபவி. எல்லா சென்சஸ் என்னது டு அண்டர்ஸ்டாண்ட் காட், டு என்ஜாய் காட்ஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி. ஸோ எல்லா புலன்கள்னா நம்மளோட ஹாப்பியா இருக்கும். ஒன்லி தட் அதை சேனலைஸ் பண்ணும், அதை வந்து திருப்பி சென்சஸ் எங்கேஜ் பெர்ஃபார்ம் மல்டிபிள் டிவோஷனல் சர்வீஸ். பாட்டும் பாடலாம், டான்ஸும் ஆடலாம், டிராமாவும் போடலாம். அதான் ஃபங்க்ஷன்லாம் வரும்போது பார்க்கலாம், எல்லாம் டிராமாலாம் போடுவான். ஐயோ இது என்ன டிராமாலாம் போடுற, பகவான் பக்தியில யாரா டிராமா போடுவாளா, பக்தினா அப்படி ரொம்ப இதா சீரியஸா இருக்கணும் அப்படின்னு அவன் நினைப்பா. அப்படி இல்லை, நம்மளோட பகவான் நினைத்து என்ன வேணா பண்ணணும். அப்புறம் வந்து டேக் மெனி பர்த்ஸ், அதான் படிச்சோம். ஆமா, இவங்க வந்து திரும்பி நிறைய பிறவி எடுப்பார்கள். நமக்கு என்னது குவிக்லி அச்சீவ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது வந்து நமக்கு வந்து முக்தி கிடைத்து விடும். இப்போ நம்ம வந்து ஒரு எலிவேட்டர்ல போறோம் தான், சீக்கிரமா நம்ம வந்து போய்விடுவோம். அவ என்ன பிலாசபி படிப்பா, சாங்கியா பிலாசபி. எல்லாம் அந்த சாங்கியா பிலாசபினா இதுக்கப்புறம் தான் எல்லாம் டெக்னிக்கலா இருக்கும். இதெல்லாம் டெக்னிக்கலா இருக்கும், அந்த மாதிரி படிப்பான். நம்மள என்னது ஸ்ரீமத் பாகவதம், தே டோன்ட் ரீட் ஸ்ரீமத் பாகவதம். நம்ம பாகவதத்துல என்ன இருக்கு, பகவத்கீதால பகவான் சொன்னது, அவர் என்ன சொன்னார் அது இருக்கும். பாகவதம் வந்து அவரை பத்தியே இருக்கும். அவர் கிருஷ்ணனை பத்தியே எல்லா கதைகளும் இருக்கும். அவரை யாரெல்லாம் கொன்னார், அவர் என்ன மாதிரி யாரெல்லாம் புகழ்த்தி பாடுறார், யாரெல்லாம் வந்து இது பண்ற, அது மாதிரி நல்லா இருக்கும். பகவானை பற்றி உள்ளதுதான் வந்து பாகவதம். அது கேட்க we are relishing. அவன் அந்த வழிக்கே போற மாட்டான். அதனால சங்கராச்சாரியர் வந்து பாகவதத்துக்கு உரை எழுதவே இல்லை, பாஷ்யமே கிடையாது. சங்கர பாஷ்யம் பாகவதம் கிடையவே கிடையாது. சோ வந்து சாங்கிய பிலாசபி. அப்புறம் சாரீரிக பாஷ்யம் ஆன் வேதாந்த சூத்ரா பை சங்கராச்சாரியார். அவர் இது எழுதியிருக்கார், சாரீரிக பாஷ்யம் எழுதியிருக்கார் ஆன் வேதாந்த சூத்ரா. நமக்கு என்னது ஸ்ரீமத் பாகவதம். அதாவது நம்ம கரிக்குலம்லயே அதான் கொண்டு வந்திருக்கா. இப்ப பகவத்கீதை படிக்கிறோமா, லெவல் 3ல வரும்போது உங்களுக்கு என்ன படிக்கணும், இந்த பகவத்கீதை படிச்சு முடிச்ச அப்புறம் ஈஷோபனிஷத், லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், லெட்டர் ஆஃப் டிவோஷன். 4வதுக்கு போகும்போது இதே பகவத்கீதா இருக்கும், ஆனா இந்த டிஃப்ரெண்ட் வை. நீங்க இப்ப இந்த பிபிடி எல்லாம் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்களே பண்ணலாம். பண்ணி நீங்க எக்ஸ்பிளைன், இப்ப நான் பண்றது நீங்க அந்த கிளாஸ் இருக்கும், நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நீங்களே தானே பண்ணிருப்பேன். ஸோ யூ கேன் எக்ஸ்பிளைன். அந்த மாதிரி இப்போ இன்னும் ஒரு ஹை லெவல் வரும். 5th லெவல்ல இன்னும் ஒரு அதுவும் பகவத்கீதா தான். 5th லெவல் இஸ் ஆல்சோ பகவத்கீதா. அது வந்து என்ன சொல்லுவா, பிலாசபிக்கல் கொஸ்டின் இருக்கும். அப்போ பிரபுபாத என்ன மாதிரி திங்க் பண்ணிருப்பார், உங்களுக்கு என்ன தோன்றது, நீங்க இந்த சிச்சுவேஷன் இருந்தனாக்க அந்த மாதிரி நம்ம தோணி எப்படிலாம் எழுதும். அது நல்லா இருக்கும், அதுவும் கொஞ்சம் இதா இருக்கும். சோ நம்ம வந்து ஸ்டடி என்னப்ப நமக்கு அதுக்கப்புறம் வந்து பாகவதம் வரும். 6th லெவல்ல பகவத்கீதா முடிஞ்சிடும். ஏன்னா ஆல்ரெடி கிராஜுவேஷன் ஆயிடுச்சு. இப்போ போஸ்ட் கிராஜுவேஷன் அது படும்போது பாகவதம் 1st கேண்டோ 2nd கேண்டோ அந்த மாதிரி படிப்போம். சோ பாகவதம் இஸ் இன் அவர் கரிக்குலம். இப்ப நம்ம காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம், ஓகே. சோ பாகவதம் வரும். நேச்சுரல் காமெண்ட்ரி ஆன் வேதாந்தா சூத்ரா. அது நம்ம வந்து பாகவதமே என்னது வேதாந்தா சூத்திரத்தோட நேச்சுரல் காமெண்ட்ரி தான். நமக்கு அதுக்கு செப்பரேட்டா வந்து படிக்கவே வேண்டாம். அப்புறம் இது லாஸ்ட் என்ன கொடுத்துருக்க, மே ஃபால் டவுன் ஆன் philanthropic and altruistic activities. philanthropyனா என்னது, நான் வந்து அந்த நம்ம நேத்தி கூட சொன்னோம், நேத்திக்கே இப்போ முன்னாடி கிளாஸ்ல என்னோட பர்த்டே, ஸோ ஐ வென்ட் டு ஒரு ஆசிரம் போனேன், அங்க கொடுத்தேன், இல்ல வந்து ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டேன், இதெல்லாம் பண்ணுவான். they will do. பட் அது மாத்திரம் பண்ணா இட்ஸ் அ ஃபால் டவுன். நம்ம வந்து அப்படி நினைக்கிறோம், அது மாத்திரம் பண்ணா இட்ஸ் அ ஃபால் டவுன். ஏன் நீ கொடுக்கலன்னா அந்த ஆசிரமம் நடந்துட்டு இருக்கு இல்லையா. இன்னைக்கு சடன்லி உனக்கு உன்னோட பர்த்டே வந்துடுது, இன்னைக்கு உனக்கு தோணித்து கொடுக்கணும் அப்படின்னு. அடுத்த உன்னோட பர்த்டே இப்போ வரும், 364 65 நாளுக்கு அப்புறம் தான் வரும். அப்ப அந்த 364 days யார் அவளை ஃபீல் பண்ணுவா? You're not concerned. So you will there give you liberation? No. If you are taken up a task, do it every day. முடியுமா? நம்மளால முடியாது. சோ இதெல்லாம் பிலாந்திரபி சேவை புரியது தான். இதெல்லாம் கொடுப்பா மனுஷ சேவை, நர சேவை, நாராயண சேவை, இப்படி எல்லாம் சொல்லுவா. பட் நம்ம இதுல எப்படின்னாக்கா நம்மளும் செய்யணும், நம்மளும் செய்யக்கூடாது சொல்ல மாட்டோம். ஆனா கிருஷ்ணரை நினைத்து எல்லாம் பண்ணு. நம்ம வீட்டுல தான் சொன்ன வேலை கறி வந்திருக்கா, என்னமா அப்படின்னு
அவ்வளவு புடவையை பார்த்தாலும் நமக்கே பாவமா இருக்கும். அதுக்கு என்கிட்ட 2-3 புடவை இருக்கு, அவ்வளவு யூஸ் பண்ணல, நீ எடுத்துக்கிறியானா சரிம்மா அப்படிதான் சொல்லுவா. யாரும் நோனும் உங்ககிட்ட இந்த பழசெல்லாம் வாங்கிப்பேன் நான் புதுசு அந்த மாதிரி எந்த வேலைக்கு நீ சொல்ல மாட்டான். பாவம் அவளுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம், அவன் வந்து அதிகம் இதா வாங்கிப்பான். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், அப்ப நம்ம என்ன சும்மா கொடுத்தேன் நான் பெருமை அடிச்சு அது மாதிரி கிடையாது. பகவானே இவ்வளவு கொடுத்திருக்கேன் பகவானே, இதுல இருந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் அந்த பொருளை கொடுக்குறேன். இல்லையா ஒரு படிப்புக்கு புக்கு வாங்குறதுக்கா இருக்கட்டும், ஃபீஸ் கட்டுறதுக்கா இருக்கட்டும், பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லி பகவானை நினைத்து நம்ம வந்து எல்லாத்தையும் பண்ணணும். இந்த கல்ச்சர் அவளுக்கு கிடையாது. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது என்னது, நம்ம இன்னும் வந்து அக்கர்மா லெவல்ல இந்த வேலையெல்லாம் பண்றோம். அதனால நமக்கு வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம். இதோட ரியாக்ஷன் நமக்கு வராது. இதோட ஸ்டோரி எல்லாம் இருக்கும், பாகவதத்துல ஸ்டோரிஸ் இருக்கு, அது நம்ம 5th சாப்டர்ல வரும். ஸோ ஹேவ் மல்டிபிள் என்கேஜ்மெண்ட். நம்மளும் நிறைய இதெல்லாம் பண்ணுவோம், நிறைய சேவையெல்லாம் பண்ணுவோம். இன் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவோம், பஜனை சொல்லி கொடுப்போம். இப்ப நம்ம இதே இப்போ இந்த கிளாஸே என்னது, யூ திங்க் ஐ எம் பெய்டு? நோ, ஐ எம் நாட் பெய்டு. மாதாஜி வேற வேலை இல்லை, 10 மணியான உட்காருங்க, ஏன்னா உங்களுக்கு பேமெண்ட் கிடைக்கிறதே, போனஸ் கிடைக்கிறது ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் சேவை தான். ஏன்னா நான் ஃப்ரீயா படிச்சிருக்கேன், எனக்கு ஒரு மாதாஜி இருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, பிரபுஜி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், ஒரு சேவை, ஏதோ ஒரு வந்து சேவை கொடுத்துருக்காங்க, இது பண்ணோம், அட்மின் ஒர்க்கா சம்திங் யூ ஹேவ் டு ரிட்டர்ன் பேக். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மல்டிபிள் என்கேஜ்மெண்ட்ஸ் இருக்கு. டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அவளுக்கு அந்த மாதிரி கன்செப்டே கிடையாது. அக்கார்டிங் டு பஞ்சராத்திரிக்கு ரெகுலேஷன், உங்களோட ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு அக்கார்டிங்லி வி ஆர் ஃபாலோயிங். இது வந்து நம்ம நாளைக்கு பண்ணலாம். இது வந்து சாப்டர் தானே, இது ஸ்லோகம் தானே, நாளைக்கு பண்ணலாம். மொத்தமா 2 ஸ்லோகம் தான் முடிச்சிருக்கோம். ஏன்னா இதுல நிறைய பிலாசபி இருக்கு. நான் பார்த்தேன், இது திறந்து பார்த்து இந்த இதெல்லாம் ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணேன், கலர் போட்டேன், அப்புறம் இதையும் போட்டேன். இதெல்லாம் போடும்போது அப்பயும் நான் பார்த்தேன், ஓ இருக்கு 72 ஸ்லைடும் இன்னும் இருக்கு. ஆனா நிறைய டீட்டெயிலா இருக்கும். கொஞ்சம் போரும் அடிக்கிறப்பல இந்த பிலாசபி இருந்தாலே போர் அடிக்கும், கொஞ்சம் தெரியாது. ஐ டோன்ட் நோ, உங்களுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா தெரியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம இதை ஸ்டாப் பண்ணி எண்ட் த கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் வந்து நீங்களும் பர்பெக்ட்லாம் படிச்சு பாருங்க, அப்போ இன்னும் இன்ட்ரெஸ்டிங். லிட்டில் ட்ரை ஒன்லி, ஐ வில் நாட் சே வெரி இன்ட்ரெஸ்டிங். பார்க்கலாம் எவ்வளவு புரியுறதோ அவங்க. ஹரே கிருஷ்ணா. முடிச்சுடலாமா? கிளாஸ் முடிக்கலாம். வாஞ்சாகல்பத்ருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णव वृंद की எல்லாம் தூங்கிட்டாளா? இல்ல மாதாஜி. பக்த वृंद की ஜெய். श्रील प्रभुपाद की ஜெய். रामाचार्य हरिदास ठाकुर की जय हरे कृष्ण महामंत्र की ஜெய். चैतन्य महाप्रभु की ஜெய். भगवद गीता श्रीमद भागवत ग्रंथ की ஜெய். राधा गोविंद की जय अयोध्या श्री राम लल्ला की ஜெய். और प्रेमानंदे हरि हरि बोल. बोल இது அனுமாதாஜி நடுவுல காணவே காணோம்.